हरे कृष्णा हरे कृष्णा। प्रभु जी, जानी राम प्रभु जी, जय महालक्ष्मी माता जी, कुमार माता जी, कलावती माता जी, हरे कृष्णा, प्रणाम्स। हरे कृष्णा। இன்னைக்கு நம்ம பிரணாம் மாதாஜி. हरे कृष्णा हरे कृष्णा माताजी, प्रणाम हरे माताजी। कृष्णा, हरे कृष्णा माता जी, வாழ்க வளமுடன் மாதாஜி, வாழ்க हरे நலமுடன்। कृष्णा, थैंक यू माता जी, हरे कृष्णा, हरे हरे कृष्णा। कृष्णा। இன்னைக்கு நம்ம பிரேயர்ஸ் ஆஃப் குந்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் வாசிச்சிடலாம். ஹிந்தி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு பக்தி சதாச்சார்ல ப்ரேயர்ஸ் ஆஃப் பாகவதம், அதுல போன வாரம் நம்ம அர்ஜுனர் ப்ரேயர்ஸ் பார்த்தோம். இந்த வாரம் நம்ம குந்தி ப்ரேயர்ஸ் பார்க்க போறோம். ரொம்பவே என்ன சொல்றது, ரொம்ப ஆழ்ந்த ஒரு கருத்துக்கள், நிறைய விஷயங்கள் உண்டு. முக்கியமா எனக்கு இன்னும் நிறைய கஷ்டங்களை கொடு அப்படின்னு பகவானை பிரார்த்திச்சிருப்பாங்க குந்தி மகாராணி. அதுதான் இதுல ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்ப்போம். ஏன்னா பொதுவா யாரும் கஷ்டங்கள் விரும்ப மாட்டோம் இல்லைங்களா? ஆனா அவங்க நிறைய கஷ்டங்கள் கொடுக்கணும் அப்படின்னு பகவான்கிட்ட பிரார்த்திப்பாங்க. அப்ப அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த துணிவு, அந்த ஒரு தன்னம்பிக்கை, பகவான் மேல உள்ள பக்தி எல்லாமே அதுல வெளிப்படும். அப்படிப்பட்ட குந்தி பிரேயர்ஸ் நம்ம பார்க்க போறோம். அது பாகவதத்துல முதல் கேண்டோல 8வது அத்தியாயத்துல இருக்கு. அதற்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் வாசிச்சிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சகன லலிதா श्री विशाखान्वितांश हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानो सुधे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिंधु भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवती पुरुषोत्तमदेशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा। இன்னைக்கு நம்ம மாதாஜி ஹரே கிருஷ்ணா. உஷா மாதாஜி டீச்சிங்ஸ் ஆஃப் குந்தி எடுக்கிறாங்க மாதாஜி. ஆமா மாதாஜி, அது ஒவ்வொரு சனிக்கிழமையும் எடுக்கிறாங்க இல்லைங்களா? இது நம்ம சதாச்சார்ல எல்லா பிரேயர்ஸும் நம்ம பாகவதத்துல பாக்குறோம் இல்லையா? அந்த வகையில இன்னைக்கு நம்ம குந்தி பிரேயர்ஸ் பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கலாங்களா? இந்த ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருந்தேன் பிரபுஜி, அப்புறம் வாசிக்கலாம் சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சாப்டர் 8ல குந்தி பிரேயர்ஸ் பார்க்க போறோம் இல்லைங்களா? குந்தி அப்படின்றவங்க யாரு அப்படின்னு பார்த்தோன்னா பாண்டவர்களோட தாய் இல்லைங்களா? அவங்களோட பிரேயர்ஸ்லாம் ரொம்பவே நம்மளுக்கு கேட்கும் போது ரொம்ப ஈஸியானதா இருக்கும், ரொம்ப எக்ஸைட்மெண்டடா இருக்கும். ஆனா அதை ஃபாலோ பண்ணணும். அவங்களோட அந்த மனநிலை, அந்த ஒரு ஆழ்ந்த ஒரு பக்தி, அந்த நிலையில இருந்து நம்ம அதை ஃபாலோ பண்ணணும்ன்றது ரொம்பவே சிரமமான ஒரு விஷயம். அதுதான் ரொம்ப ஈஸி கேட்கறதுக்கு, ஆனா அதை ஃபாலோ பண்றதுன்றது ரொம்பவே டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம். அப்புறம் குந்தி மகாராணிக்கும் பகவானுக்கும் உள்ள உறவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அத்தை உறவு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? இருந்தாலும் அது வாத்சல்ய ரசத்துல வரும். 5 ரசங்கள்ல வாத்சல்ய ரசம், அதுல குந்தி மகாராணிக்கும் பகவானுக்குமான உறவு நம்ம பார்க்கிறோம் சரிங்களா? அப்புறம் குந்தி மகாராணி அப்படின்றவங்க யாருக்கு மகளா பிறந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சூரசேனா அப்படின்றவங்களுக்கு மகளா பிறந்தாங்க. அதாவது வசுதேவர் இருக்காங்கல்ல, பகவானோட அப்பா, அவங்க. அப்புறம் குந்தி மகாராணி இவங்கெல்லாம் சூரசேனா அவங்களுக்கு பிள்ளைகளா பிறந்திருப்பாங்க. அதாவது சூரசேனாவுக்கு 10 மகன்கள், அதுல ஒருத்தவங்க வசுதேவர். அதுக்கப்புறம் 5 பெண்கள், பெண் குழந்தைகள், அதுல ஒருத்தவங்க குந்தி மகாராணி. அவங்களுக்கு பிருத்தா அப்படின்னு
பெயர் இருந்தது. சரிங்களா? அதற்கப்புறம் அவங்கள வந்து யாருக்கிட்ட அவங்க வந்து குடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, குந்தி போஜன் அப்படின்ற ராஜ்யத்த ஆண்ட மன்னர்கிட்ட அவங்கள குடுத்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு குந்தி அப்படின்ற பெயர் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ இவங்களோட பிறப்பு லேருந்து இறப்பு வரைக்கும் ஒரு மனிதனுக்கு பிறப்பு, இறப்புன்றது உண்டு இல்லைங்களா? ஆத்மாவுக்கு. அப்போ அந்த மாரி அவங்களோட பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவங்க நெறைய டிஃபிகல்டீஸ், நெறைய அ கஷ்டங்கள வந்து அவங்க வந்து சந்திச்சாங்க. பார்த்தீங்கன்னா, இப்ப பிறந்த அப்பயே வந்து அவங்க வந்து யார் கூட இல்ல. அவங்க பெற்றோர்கள் கிட்ட இல்ல. அவங்க என்ன பண்ணிடுறாங்க, குந்தி போஜன் அந்த அ அரசர்கிட்ட அவங்கள குடுக்குறாங்க. அப்புறம் அவங்க குந்தி அங்க தன்னை முழுசாவே அவங்க வந்து அடாப்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு மகளா அவங்க வந்து வளர்றாங்கன்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, துர்வாசருக்கு அவங்க நல்லபடியா சேவையும் பண்ணுவாங்க. அந்த சேவையில துர்வாசர் ரொம்பவே வந்து மனம் வந்து திருப்தி அடைஞ்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு மந்திரம் குடுப்பாங்க. அந்த மந்திரத்த நினைச்சு ஒரு தேவர நினைச்சு ஜபிச்சா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அத டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா மந்திரம் அப்படிங்கும்போது ஒரு ஆசை, ஒரு விருப்பத்தின் பேர்ல அத வந்து உச்சரிப்பாங்க. சூரிய பகவான நினைச்சு, சூரிய கடவுளை நினைச்சு, அப்போ அவங்களுக்கு கர்ணன் வந்து பிறப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அதுவும் வந்து என்ன ஆயிடும், ரொம்ப சிரமமாயிடும். ஏன்னா தன்னோட குழந்தைய அவங்க பிரியிற ஒரு சந்தர்ப்பத்துல அவங்க இருப்பாங்க அப்படின்றது. அப்ப அதுவும் வந்து ஒரு பெரிய ஒரு கஷ்டங்கள்ல ஒண்ணா அவங்களுக்கு அமைஞ்சிருது அவங்களோட வாழ்க்கையில. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்க பாண்டுவ வந்து மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாண்டு வந்து இளம் வயதிலே அவங்க இறந்து போயிடுறாங்க. அப்ப அவங்களுக்கு குந்தி மகாராணிக்கு வந்து 5 பிள்ளைகள் இருந்தாங்க. அந்த 5 பேரையும் அவங்க என்ன பண்றாங்க, வளர்த்து ஆளாக்கணும். ஒரு தனி பெண்மணியா இருந்து அப்படின்னும்போது, அதுவும் என்ன மாரி ஒரு சந்தர்ப்பத்துல அவங்க வளர்க்க வேண்டியது இருந்ததுன்னா, சுத்தி உள்ளவங்கள வெறுக்கிற ஒரு சூழ்நிலையில, சுத்தி உள்ளவங்கள வந்து பொறாமைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில அவங்க என்ன பண்ண வேண்டியதா இருந்தது, அவங்களோட 5 பிள்ளைகளையும் அவங்க வந்து வளர்க்க வேண்டியதா இருந்தது. அப்ப அவங்களுக்கு நெறைய கஷ்டங்கள் வந்தது. தன்னோட பிள்ளைகள நல்லபடியா வளர்க்கறதுல அவங்களுக்கு நெறைய கஷ்டங்கள். ஏன்னா கௌரவர்கள் நெறைய அவங்களுக்கு தொந்தரவுகள் மேல தொந்தரவுகள். பொறாமையினாலும், வெறுப்பினாலும் அவங்க குடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலயும் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க பிள்ளைகள அவங்க ரொம்பவே நல்லபடியா வளர்த்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, அவங்க இறக்கும் தருவாயில கூட அவங்க வந்து என்ன பண்ணாங்க, சர்வீஸ் பண்ணாங்க. யாருக்கு? காந்தாரிக்கும் அ கூடவே இருந்தாங்க. காந்தாரி கூடவே அவங்க இருந்தாங்க. அப்ப திருதராஷ்டிரன் காந்தாரி அவங்க வந்து காட்டுக்கு போனப்ப இவங்களும் கூடவே போனாங்க. அப்புறம் அங்க வந்து அவங்க அ தன்னோட உடலை விட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இந்த மாரி பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் ஒரு பெண்மணியா இருந்து நெறைய அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நெறைய கஷ்டங்கள் மேல கஷ்டங்கள அவங்க வந்து அ எதிர்கொண்டாங்க அப்படின்றதுதான். ஆனா இத்தனைக்கும் அவங்கலாம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்பவே எப்படிப்பட்டவங்க? ரொம்ப நல்லவங்க இல்லைங்களா? ஆம். ஓஷன் ஆஃப் குட் குவாலிட்டிஸ். சத்துவ குணத்துல மேலோங்கி இருந்தவங்க அவங்கலாம். தனக்கு கஷ்டங்கள் தந்தவங்களுக்கு கூட அவங்க நன்மைகள் செய்யக்கூடிய ஒரு அ எ எ உன்னதமான ஒரு குணத்துல இருந்தாங்க. அப்புறம் எல்லாரையும் அவங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சத்துவ குணத்துல இருந்ததுனால. எல்லாருமே பாண்டவர்களும், குந்தி அவங்களும் வந்து சத்துவ குணத்துல இருந்ததுனால. அதுக்கப்புறம் வந்து எ எல்லார்ட்டயும் அவங்க ரொம்ப அன்போட இருந்ததுனால, பகவான் மேல ரொம்ப பக்தியோட இருந்ததுனால, யாரெல்லாம் பகவான் மேல பக்தியா இருக்காங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாரையும் சரிசமமா பார்ப்பாங்க இல்லைங்களா? வேறுபாடுகள் இல்லாம. அப்ப அந்த மாதிரி குவாலிட்டிஸ்லாம் அவங்ககிட்ட நெறைய இருந்ததுனால, அவங்கள எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஆனாலும் கௌரவர்களுக்கு அவங்கள பிடிக்காமல் போச்சு. ஏன்னா பொறாமை அப்படின்ற ஒரு காரணத்தினால அப்படின்றது. அப்புறம் ஆசைகள். இந்த ஜட உலக ஆசைகள்ல இந்த காரணத்தினால அப்படின்றது. அப்ப இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல அவங்க வந்து தன்னோட வாழ்க்கைய வாழ்ந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ அவங்களோட பிரேயர்ஸ் வந்து பாகவதத்துல பார்த்தீங்கன்னா, 18ல இருந்து 43 வரைக்கும். சரிங்களா? அதாவது 1வது கேன்டோ 8வது அத்தியாயம். அதுல வந்து 18வது ஸ்லோகத்துல 43 வரைக்கும் குந்தி பிரேயர்ஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். ரொம்பவே வந்து என்ன சொல்றது, ஆழ்ந்த தாத்பரியங்கள் உள்ள பிரேயர்ஸ். ஏன்னா நம்ம வந்து பிரேயர்ஸ் மூலியமா தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், பகவானை பிரேயர்ஸ் பண்ணும்போது பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். பகவானை குளோரிஃபை பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப ஆசை இருக்கும் இல்லைங்களா? அப்போ அதுவும் வந்து பியூர் டிவோட்டீஸ். இப்ப நமக்குலாம் வந்து பிரேயர்ஸ் பண்ணணும், பக்தி எப்படி பண்ணணும், அதுல ஒரு முழுமை, குணத்திலும் வந்து ஒரு முழுமை, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இன்னும் ஒரு பிடிப்பு இல்லாம இருக்கும் இல்லைங்களா? ஆனா வந்து இந்த மாதிரி நிறைய பியூர் டிவோட்டீஸ் இத நம்ம பார்க்க, கேட்க நமக்கும் வந்து அந்த ஒரு புரிதல் ஏற்படும் இல்லைங்களா? அப்படின்னும் போது குந்தி பிரேயர்ஸ் அப்படின்றது ரொம்பவே என்ன சொல்றது, எல்லா பிரேயர்ஸுமே உயர்ந்தது. இது வந்து இன்னும் கஷ்டங்கள் வேணும் அப்படின்னு வந்து அவங்க கேட்டு பகவானை வந்து அது எதனால அவங்க கேட்டாங்க அப்படின்ற தாத்பரியம்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம் இல்லைங்களா? அப்போ இந்த பிரேயர்ஸ் குந்தி பிரேயர்ஸ் நம்ம இன்னைக்கு பார்ப்போம். பிரபுஜி வாசிக்கிறீங்களா? 1ல இருந்து ஹரே 5வது கிருஷ்ணா ஸ்லோகங்களோட மாதாஜி. டிரான்ஸ்லேஷன்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி.
குந்தி மகாராஜ் பிரார்த்தனைகள். பதம் 1. சூத கோசாமி கூறினார், அதன் பிறகு நீரை பெற விரும்பிய மரணமடைந்த உறவினர்களுக்கு நீரை தர்ப்பணம் செய்யும் விருப்பத்துடன் பெண்கள் முன்னால் நடந்து செல்ல பாண்டவர்கள் திரௌபதியுடன் கங்கையை நோக்கி சென்றனர். பதம் 2. அவர்களை நினைத்து விசனப்பட்டு போதுமான அளவு கங்கை நீரை அவர்களுக்கு அர்ப்பணம் செய்த பின் கங்கையில் அவர்கள் நீராடினர். அந்த கங்கை நீர் பகவானுடைய மலர்பாதங்களின் தூசுகளுடன் கலந்து புனிதம் அடைந்திருந்தது. பதம் 3. அந்த இடத்தில் குரு வம்சத்தின் அரசரான யுதிஷ்ட மகாராஜன் தமது இளைய சகோதரருடன் திருராஷ்டிரர், காந்தாரி, குந்தி மற்றும் திரௌபதி ஆகியோருடன் துக்கத்தில் ஆழ்ந்தவராய் அமர்ந்திருந்தார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் கூட அங்கு இருந்தார். பதம் 4. சர்வசக்தி படைத்தவரின் கடுமையான சட்டங்களும் அவற்றின் பிரதிபலன்களும் எப்படி ஜீவராசிகளிடம் செய்யப்படுகின்றன என்பதை எடுத்து கூறி அதிர்ச்சியும் பாதிப்பும் அடைந்தவர்களை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் முனிவர்களும் சமாதானப்படுத்த ஆரம்பித்தனர். பதம் 5. எதிரியற்றவரான யுதிஷ்டரின் ராஜ்யத்தை வஞ்சர்களான துரியோதனனும் அவனது குழுவினரும் தந்திரமாக அபகரித்துக் கொண்டனர். பகவானின் கருணையால் இழந்தது திரும்ப பெறப்பட்டது. மேலும் துரியோதனுடன் இணைந்து கொண்ட யோக்கியமற்ற அரசர்கள் பகவானால் கொல்லப்பட்டனர். ராணி திரௌபதியின் கூந்தலை முரட்டுத்தனமாக கையாண்டதற்காக மற்றவர்களும் கூட ஆயுள் குறைக்கப்பட்டு மரணமடைந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இந்த 5 ஸ்லோகங்களும் அதாவது இதற்கு முன்னாடி அர்ஜுனர் பிரேயர்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா? அஸ்வத்தாமன் இது பாண்டவர்களோட பிள்ளைகள்லாம் அவங்க அழிச்சிருப்பாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அர்ஜுனரோட பிரேயர்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திரௌபதியும் அஸ்வத்தாமனை மன்னிச்சு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் யுதிஷ்டரும் அதற்கு ரொம்பவே ஆதரவு தெரிவிப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் போரெல்லாம் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் இறந்தவர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் இதெல்லாம் கொடுக்கணும் இல்லைங்களா? அவங்களுக்கு தேவையான கடைசி சடங்குகள்லாம் செய்யணும். அதெல்லாம் செய்யறதுக்காக எல்லாரும் என்ன பண்றாங்க, கங்கை நதிக்கரைக்கு போறாங்க. அங்க போயிட்டு செய்ய வேண்டிய சடங்குகள் எல்லாம் அவங்க நல்லபடியா அவங்க பண்றாங்க. பகவானோட அந்த பாத தூசுகளோட கலந்து அங்க கங்கை நீரை கலந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் சடங்குகள்லாம் நல்லபடியா செய்யறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதாவது யுதிஷ்டர், அப்புறம் திரௌபதி எல்லாருமா. அதுக்கப்புறம் எல்லாரும் ரொம்பவே வருத்தத்தோட இருக்காங்க. ஏன்னா நடந்தது ஒரு பெரிய போர் இல்லைங்களா? நிறைய இழப்பு, உயிர்கள்லயும் நிறைய இழப்பு, எல்லாத்துலயுமே நிறைய இழப்பு அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு இல்லைங்களா? அதனால எல்லாருமே காந்தாரி, ராஷா அவங்களுக்குலாம் குழந்தைகளே அவங்க எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. குந்தி, திரௌபதி அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா திரௌபதி அவங்களோட பிள்ளைகளும் அவங்க இழந்திருப்பாங்க இல்லைங்களா? அப்ப எல்லாரும் அதுவும் இல்லாம நிறைய உறவினர்கள் எல்லாருமே அப்ப நிறைய கஷ்டங்களும் இருந்தது இல்லைங்களா? நிறைய இழப்புகள். அந்த மாதிரி இருக்கும்போது எல்லாருமே ரொம்பவே வருத்தத்தோட அவங்க எல்லாரும் இருக்காங்க. அப்ப என்ன பண்றாங்க, பகவான் என்ன பண்றாங்க, அவங்க எல்லாம் சமாதானப்படுத்துறாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப என்ன ஆகுது, இதெல்லாம் எதனால நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, துரியோதனன் அவங்க என்ன பண்ணாங்க, அந்த கோபம், அந்த வெறுப்பு, இந்த உணர்வுனால அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க நிறைய தவறுகள்லாம் பண்ணாங்க இல்லைங்களா? அப்போ அதனால அவங்களுக்கு என்ன ஆச்சு, அவங்களுக்கு இந்த போர்னால அவங்க செஞ்ச அந்த தவறுகள், என்னைக்குமே தவறுகள் செஞ்சா அதுக்கு தண்டனைகள் உண்டு இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த தண்டனைகள் காரணத்தினால, அதுவும் திரௌபதியில அவங்க ரொம்பவே சிரமப்படுத்தினதுனால அவங்களோட ஆயுள் காலங்கள்லாம் குறைக்கப்பட்டு அவங்களாம் போர்ல இறந்து போறாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிக்கிறோம். 6ல இருந்து 10 வரைக்கும் வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நன்கு இயற்றப்பட்ட 3 அஸ்வமேத யாகங்களை நடத்தும்படி யுதிஷ்ட மகாராஜனை தூண்டினார். இவ்வாறாக இத்தகைய 100 யாகங்களை செய்ததால் எல்லா திசைகளிலும் போற்றப்படும் இந்திரனின் புகழை போல் யுதிஷ்ட மகாராஜனின் நேர்மையான புகழும் எல்லா திசைகளிலும் போற்றப்படுவதற்கு பகவான் காரணமாக இருந்தார். 7. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பிறகு புறப்படுவதற்கு தயாரானார். ஸ்ரீல வியாச தேவரை தலைமையாக கொண்ட பிராமணர்களால் வழிபடப்பட்ட பின் பாண்டு புத்திரர்களை அவர் அழைத்தார். பகவானும் அவர்களுடன் அன்பு பரிமாற்றம் செய்து கொண்டார். 8. துவாரகையை நோக்கி புறப்பட அவர் ரதத்தில் அமர்ந்த உடனேயே உத்தரா பயத்துடன் தன்னை நோக்கி அவசரமாக வருவதை அவர் கண்டார். ஹரே கிருஷ்ணா. 9வது பதம். உத்தரா கூறினாள், தேவதேவனே, அகிலலோக நாயகனே,
தாங்கள் யோகிகளில் எல்லாம் மிகச் சிறந்தவராவீர். இருமையுடைய இவ்வுலகில் மரணத்தின் பிடியிலிருந்து என்னை காப்பாற்றக்கூடியவர் வேறொருவரும் இல்லை என்பதால் தயவு செய்து என்னை காப்பாற்றுங்கள். 10. எம்பெருமானே, தாங்கள் சர்வசக்தி படைத்தவராவீர். இரும்பாலான தீ போன்ற அம்பு ஒன்று என்னை நோக்கி வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. பெருமானே, தாங்கள் விரும்பினால் அது என்னை எரித்து விடட்டும். ஆனால் அது என் கருவை எரித்து அதை சிதைத்துவிட அனுமதிக்க வேண்டாம். பகவானே, தயவு செய்து எனக்கு உதவியை செய்யுங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் வந்து கவலையா இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா, எல்லாரும் இறந்து போயிடுறாங்க அப்படின்றதுலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யுதிஷ்டிர மகாராஜரும் ரொம்பவே சிரமத்துல இருக்காங்க, வருத்தத்துல. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க எல்லாரும் வந்து சேர்ந்து அஸ்வமேத யாகம், பகவான் வந்து அவங்களுக்கு குறிப்பிடுறாங்க அஸ்வமேத யாகம் செய்ய சொல்லி. அப்போ அஸ்வமேத யாகம்ன்றது நிறைய அதாவது அந்த குதிரைகள்லாம் வந்து குதிரையை அவங்க வெளில அஸ்வம் வச்சிருப்பாங்க. அது வந்து எந்தெந்த இடம்லாம் போகுதோ அங்க யாரும் அந்த குதிரையை வந்து கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா அந்த ராஜ்யம்லாம் அவங்களுக்கு சொந்தமாகும் இல்லைங்களா. அந்த மாதிரி 3 தடவை பண்றாங்க. பொதுவா அஸ்வமேத யாகம் ஒரு தடவை பண்ணாலே இந்திரன் பதவி அவங்க அடையலாம் இல்லைங்களா. ஆனா இவங்க எத்தனை தடவை பண்றாங்க? 3 தடவை பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். எதனாலன்னா அந்த ராஜ்யத்தை நல்லபடியா இன்னும் பெருசா விஸ்தாரமாக்குறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து யுதிஷ்டிர மகாராஜர் அவங்க கடமையா எடுத்துக்கிட்டாங்க இல்லைங்களா, ஏதாவது தர்ம வழியில ஆட்சி பண்ணணும் அப்படின்னும் போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா 3 தடவை அஸ்வமேத யாகம் பண்றாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. இந்த மாதிரி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நல்லபடியா எல்லாமே 3 தடவையும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் மிக சிறந்த ஆட்சியை வந்து யுதிஷ்டிர மகாராஜர் வந்து பண்றாங்க. அப்போ கிருஷ்ணர் என்ன பண்றாங்க? துவாரகைக்கு கிளம்ப தயாராகிறாங்க அப்படின்றத பார்க்கணும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பாக்குறீங்கன்னா, உத்ரா அவங்க வந்து வேகமா ஓடி வராங்க. யாரு? அபிமன்யோட மனைவி. அவங்க வேகமா ஓடி வராங்க. என்ன அப்படின்னு பார்த்தா, அப்ப பகவான் வந்து இது வந்து உத்ரா பிரேயர்ஸ் நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. என்ன சொல்றாங்க? கடவுள்களுக்கெல்லாம் கடவுள் இல்லைங்களா, ஓ லார்ட் ஆஃப் லார்ட் அப்படின்னு சொல்றாங்க. லார்ட் ஆஃப் த யூனிவர்ஸ், எல்லா உலகங்களுக்கும் கடவுள் அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்க்கிறோம் இல்லையா, பகவான் அப்படின்னு பார்க்கிறோம். நிறைய அந்த சக்திகள், மிஸ்டிக் பவர்ன்றது இந்த அபூர்வமான சக்திகள்லாம், மிக உன்னதமான சக்திகள்லாம் பகவான் கிட்ட தஞ்சமா உள்ளது அப்படின்றத பார்க்கிறோம் இல்லையா. அப்ப அதெல்லாம் சொல்லி பகவான் வந்து பிரைஸ் பண்றாங்க. என்னை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுங்க, என்னை காப்பாத்துங்க, என்னை நோக்கி ஒரு வெளிச்சமான நெருப்பு பிழம்பு மாதிரி ஏதோ ஒண்ணு வருது அப்படின்னு சொல்லி இந்த ஜட உலகத்தை என்ன சொல்றாங்க? டியூயாலிட்டி, வேர்ல்ட் ஆஃப் டியூயாலிட்டி, விருப்பு வெறுப்பு அதெல்லாம் நிறைஞ்ச உலகத்துல உள்ள அந்த கஷ்டத்தில் ஒன்னா ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை நோக்கி வருது, என்னை காப்பாத்துங்க, ஓ ஆல் பவர்ஃபுல் அப்படின்னு பகவான் வந்து அவங்க வந்து வேண்டிக்கிறாங்க. சரிங்களா. அப்போ என்ன சொல்றாங்க? எனக்கு ஏதாவது ஆனாலும் பரவாயில்ல, ஆனா என்னோட குழந்தைக்கு எதுவும் ஆகாம தயவு செஞ்சு வந்து பாதுகாத்து கொடுங்க அப்படின்னு வந்து குறிப்பிடுறாங்க. சரிங்களா. மாதாஜி 11 to 15 ஸ்லோகங்கள் வரைக்கும் நான் படிக்கட்டுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. சூத கோஸ்வாமி கூறினார். அவளது வார்த்தைகளை பொறுமையாக கேட்ட பின் பாண்டவ வம்சத்தின் கடைசி குழந்தையையும் கொண்டு விடுவதற்காக துரோணாச்சாரியன் மகனான அஸ்வத்தாமன் பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்திருக்கிறான் என்பதை தமது பக்தர்களுடன் எப்பொழுதும் மிகவும் பிரியம் கொண்டவரான ஸ்ரீ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் உடனடியாக புரிந்து கொள்ள முடிந்தது. பதம் 12. மிகச்சிறந்த முனிவர்களுள் முதன்மையானவரே சௌனகர், மிக பிரகாசமான பிரம்மாஸ்திரம் தங்களை நோக்கி வருவதை கண்ட பாண்டவர்கள் தங்களுடைய 5 ஆயுதங்களை கையில் எடுத்தனர். பதம் 13. சர்வ வல்லமையுள்ள பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் பூரண சரணாகதி அடைந்த ஆத்மாக்களாகிய அவரது தூய பக்தர்களுக்கு பேராபத்து சம்பவிக்க போவதை கண்டு அவர்களை காப்பாற்றுவதற்காக உடனே தமது சுதர்சன சக்கரத்தை கையில் எடுத்தார். பதம் 14. பரமயோக சக்திகளுக்கும் இறைவனான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லோருடைய இதயத்திலையும் பரமாத்மாக இருக்கிறார். அவ்வாறாக குரு வம்சத்தின் சந்ததியை காப்பாற்றுவதற்காக தமது சுய சக்தியினால் அவர் உத்தரையின் கர்ப்பத்தை மூடிவிட்டார். பதம் 15. சௌனகரே, அஸ்வத்தாமனால் விடப்பட்ட இணையற்ற பிரம்மாஸ்திரத்தை தடுக்கவோ வெல்லவோ அல்லது முறிக்கவோ முடியாது என்ற போதிலும் விஷ்ணுவின் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பலத்தினால் எதிர்க்கப்பட்ட பொழுது அது தடுக்கப்பட்டு முறியடிக்கப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பிரம்மாஸ்திரம் அப்படின்றது வருது. அதை பார்த்து உத்ரா பயந்து போய் பகவான்கிட்ட தஞ்சம் அடைகிறாங்க, சரணாகதி பண்றாங்க. அப்போ பகவான் எப்பயுமே எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க? எப்பயுமே ஆல்வேஸ் வெரி அஃபெக்ஷனேட் டு ஹிஸ் டிவோட்டீஸ். அவங்களோட பக்தர்கள்ட்ட ரொம்ப அன்போட இருப்பாங்கல்ல, பக்த வக்ஷலா நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா பகவானோட நாமத்தை. அப்ப அவங்க எப்பயுமே என்ன பண்ணுவாங்க? பக்தர்களுக்கு
ரொம்பவே பாதுகாப்பு கொடுத்து, அதாவது எல்லாருக்கும் சரிசமமா தான் இருப்பாங்க. ஆனா பக்தர்கள் மேல அவங்களுக்கு இன்னும் அதிகமான ஒரு பிரியம். அதாவது அர்ஜுனருக்கு தேர் ஓட்டுறது, இது துரியோதனனுக்கு பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க இல்லைங்களா? அப்ப பக்தர்களுக்குன்னும் போது பகவான் அவங்களோட அன்பையும் பக்தர்கள் பகவான் மேல அன்பு வெளிப்படுத்துறாங்க. அதே மாதிரி பகவானும் என்ன பண்ணுவாங்க, அவங்களோட அன்பை வந்து பக்தர்கள் மேல வெளிப்படுத்துவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கும் பகவான் என்ன பண்றாங்க, எல்லார்கிட்டையும் அதாவது பக்தர்கள்ட்ட எப்பயுமே அஃபெக்ஷனேட்டா உள்ள பகவான் எப்பயுமே பாண்டவரோட நிலைப்பாடு எப்படின்னா சிங்கிள் மைண்டடா இருப்பாங்க. பகவானை மட்டும்தான் எந்த கஷ்டங்கள் வந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, வேற யாரையும் தஞ்சமடையவே மாட்டாங்க. வேற தேவர்களோ இல்ல வேற யாராவது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆளுமை நிறைஞ்ச ஒரு லிவிங் என்டிட்டியோ அவங்க வந்து சரணாகதி அடைய மாட்டாங்க. பகவானை மட்டும்தான் தஞ்சமடைவாங்க. அப்படின்னும் போது அப்படிப்பட்ட பியூர் டிவோட்டிஸ் அவங்கலாம் அவங்க இந்த மாதிரி உத்தரவுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்ன உடனே என்ன பண்றாங்க, பகவானுக்கு தெரிஞ்சிருது அஸ்வத்தாமன் வந்து பிரம்மாஸ்திரத்தை பிரயோகிச்சிருக்காங்க அப்படின்றது. உடனே அவங்க என்ன பண்றாங்க, பாண்டவர்கள்லாம் தங்களோட ஆயுதங்கள் அவங்களுக்குன்னு ஆயுதங்கள் இருக்குல்ல, அர்ஜுனர் வில், அப்புறம் வந்து பீமன் வந்து கதை, இந்த மாதிரி அவங்களோட ஆயுதங்கள் அவங்க கையில எடுக்கிறாங்க. அப்போ பகவான் என்ன பண்றாங்க, எல்லாரும் ரொம்பவே அன்னலாய்டு டிவோட்டிஸ், அதாவது பாண்டவர்கள்ன்றவங்க அதாவது பக்தியில ரொம்ப சிறந்து விளங்குறவங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்போ அதுவும் ஃபுல்லா சரண்டர்டு சோல்ஸ். அதெல்லாம் ரொம்ப இதெல்லாம் வந்து அந்த பக்தர்களோட நிலைப்பாடு. அனலாய்டு பகவான் மேல எப்பயும் நித்தியமா பக்தி பண்ணிட்டே இருக்கிறது, ஃபுல்லி சரண்டர்டு பகவான்ட்டே தஞ்சமடைஞ்சவங்க அப்படின்னும் போது பகவான் என்ன பண்றாங்க, சுதர்சனத்தை எடுத்து அவங்கள பாதுகாக்கிறாங்க அப்படின்ற நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ பகவான் எல்லார்ட்டையும் பரமாத்மாவா இருக்காங்க அப்படின்னும் போது உத்ரா அவங்களோட கர்ப்பத்திலயும் அவங்ககிட்டயும் அவங்க பரமாத்மா இருப்பாங்க இல்லைங்களா, எல்லார்கிட்டையும் அப்படின்னும் போது அவங்க என்ன பண்றாங்க, அவங்களோட அந்த இன்டர்னல் பொட்டன்சி, இன்டர்னல் எனர்ஜி, அந்த யோக மாய சக்தி மூலியமா அவங்க உத்திரையோட கர்ப்பத்தை பாதுகாக்கிறாங்க. பிரம்மாஸ்திரம்ன்றது இருக்கிறதுலே ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்தது, இருக்கலே சக்தி வாய்ந்த அஸ்திரம் அது. அஸ்வத்தமனுக்கு அதை வந்து திரும்பி எடுக்கும் அது வந்து தெரியாது. அப்படின்ற பட்சத்திலயும் பகவான் என்ன பண்றாங்க, அவங்களோட பவர்னால அவங்கதான் ரொம்ப மிஸ்டிக் பவர் நிறைஞ்சவங்க இல்லைங்களா, அவங்க என்ன பண்றாங்க, அவங்க பாதுகாக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். உத்திரையோட கர்ப்பத்தில் உள்ள பரீட்சித் மகாராஜரை பாதுகாக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 16 to 20 ஸ்லோகங்கள். மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. ஜெயக்குமாரி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பதம் 16. பிராமணர்களே அற்புதமானவரும் குறைவற்றோருமான பரமபுருஷ பகவானின் செயல்களில் இச்செயல் மிகவும் அற்புதமானது என்று நினைக்க வேண்டாம். பகவான் பிறப்பற்றவர் என்ற போதிலும் அவர் தமது சொந்த தெய்வீக சக்தியினால் எல்லா பௌதிக பொருட்களையும் காத்து அழிக்கிறார். பதம் 17. இவ்வாறாக பிரம்மாஸ்திரத்தின் வெப்ப கதிர்களிலிருந்து காப்பாற்றப்பட்டதும் பகவானின் விசுவாசமுள்ள பக்தரான குந்தியும் அவளது 5 மகன்களும் மற்றும் திரௌபதியும் வீடு திரும்ப தயாராயிருந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பார்த்து பின்வருமாறு கூறினர். பதம் 18. ஸ்ரீமதி குந்தி கூறினாள், கிருஷ்ணா, நாங்கள் ஆதி புருஷரும் இயற்கை குணங்களால் பாதிக்கப்படாதவருமாவீர். எனவே தங்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். அனைத்திற்கும் உள்ளேயும் வெளியேயும் தாங்கள் இருப்பினும் யாருக்கும் புலப்படாதவராகவே இருக்கிறீர்கள். பதம் 19. நீங்கள் குறையுடைய புலன் உணர்வின் எல்லைக்கு அப்பாற்பட்டவராவீர். நீங்கள் மாய சக்தியின் திரையால் மூடப்பட்டுள்ள குறையற்றவராகவே என்றும் நடிகரை போல் உடை அணிந்திருப்பவரை அடையாளம் காண முடியாததைப் போலவே முட்டாள்களின் கண்களுக்கு நீங்கள் புலப்படாதவராகவே இருக்கிறீர்கள். பதம் 20. ஜடத்தையும் ஆன்மீகத்தையும் பகுத்தறிந்ததால் தூய்மை பெற்று முன்னேறியுள்ள ஆன்மீகங்கள் மற்றும் மனக்கற்பனையாளர்கள் ஆகியோரின் இதயங்களில் பக்தி தொண்டை பற்றிய தெய்வீக விஞ்ஞானத்தை விருத்தி செய்வதற்காக தாங்களே வந்து அவதரிக்கிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது பெண்களான எங்களால் எப்படி உங்களை பூரணமாக அறிய முடியும்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பாத்தீங்கன்னா பதம் 16 அதுல என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பகவான் என்ன பண்ணிட்டாங்க, பரீட்சித் மகாராஜரை நல்லபடியா பாதுகாக்கிறாங்கன்றத பார்க்கணும் இல்லைங்களா? ஏன்னா பகவான் தான் எல்லாத்தையும் உருவாக்குறது, பாதுகாக்கிறது, அப்புறம் அழிக்கிறது. இந்த எல்லா இதுவுமே வந்து பகவான் தான். அதாவது ஸ்வராட்டு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, பகவான் தான் சர்வகாரண காரணம் எல்லாத்துக்குமே. அதாவது சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர் அப்படிலாம் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அப்படின்னும் போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அதாவது பெரிய ஆபத்து டிவோட்டிஸ்க்கு அப்படின்னும் போது பகவான் வந்து இப்ப வந்து பாதுகாக்கிறாங்க இல்லைங்களா? ஆனா அது பகவான் வந்து அதை இயல்பாவே அவங்களோட நேச்சர்லயே அவங்க பண்றாங்க. யோக சக்தியினால அவங்க
பண்றாங்க அப்படின்னு பார்க்கணும். பை ஹிஸ் ஓன் டிரான்செண்டென்டல் எனர்ஜி, யோக சக்தியினால அவங்க என்ன பண்ண முடியும், இந்த உலகத்துல எதை வேணாலும் உருவாக்க முடியும், பாதுகாக்க முடியும், அதை அழிக்கவும் முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது மெட்டீரியல் திங்ஸ்ல. சரிங்களா? அப்புறம் he himself is unborn அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். பகவானுக்கு பிறப்பு கிடையாது அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? இதுல இருந்து தான் வந்து 18ல இருந்து குந்தி பிரேயர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும், 43 வரைக்கும். இப்ப குந்தி எப்படி இங்க வந்து சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது பகவான் என்ன பண்ணிருக்காங்க, அஸ்வத்தாமனோட அந்த பிரம்மாஸ்திரத்துல இருந்து காப்பாத்திருக்காங்க இல்லைங்களா? அப்ப குந்தி என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சேஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. சேஸ்ட்னா பகவானை தவிர வேற யாருக்கிட்டையும் அவங்க வந்து சரணம் அடைஞ்சது இல்ல, பக்தி பண்ணது இல்ல. எல்லாரையும் மரியாதை பண்ணுவாங்க, ஆனா வந்து பகவானை மட்டுமே சரணாகதி, முழுமையா சிங்கிள் ஃபோக்கஸ்டு. சரிங்களா? ஒரு நிலையில அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி அப்படி இருக்கும்போது சேஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதாவது தன்னோட கணவனுக்கு மட்டுமே அப்படின்னு இருக்கிற மனைவியும் நம்ம வந்து அப்படிதான் சொல்லுவோம் இல்லைங்களா? சேஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி குந்தி வந்து எப்படி இருக்காங்க, பகவானை மட்டுமே முழுமையா சரணாகதி அடைஞ்சு அவங்க வந்து இருக்கிற ஒரு உன்னதமான டிவோட்டி. அதனால அங்க என்ன சொல்றாங்க, சேஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. சேஸ்ட் வந்து தி டிவோட்டி ஆஃப் த லார்ட். யாரோட டிவோட்டி, பகவான். சரிங்களா? அப்ப அவங்க என்ன பண்றாங்க, திரௌபதி அப்புறம் வந்து அதாவது her 5 sons and திரௌபதி address Lord Krishna as started for home. அதாவது இப்ப வந்து கிருஷ்ணர் வந்து துவாரகைக்கு போறாங்க. அப்போ குந்தி என்ன பண்றாங்க, பிரேயர்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். ஃபர்ஸ்ட் அவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்றாங்க, ஒபிசன்ஸ் ஆஃபர் பண்றாங்க, அதாவது மரியாதைகள் கொடுக்குறாங்க. சரிங்களா? நிறைய இடத்துல அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பகவானுக்கு வந்து மரியாதைகள், வணக்கங்கள் இதெல்லாம் வந்து தெரிவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஐ ஆஃபர் மை ஒபிசன்ஸ், ஐ ஆஃபர் மை ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒபிசன்ஸ் அப்படிலாம் வந்து நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா? அப்ப அந்த மாதிரி நிறைய அவங்க வந்து நிறைய இடத்துல சொல்றாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் பிரேயர் இதுதான். இப்ப என்ன சொல்றாங்க அவங்க, you are the original personality and unaffected by the qualities of the material world. அதாவது பகவான் எப்பயுமே தனிச்சு உள்ளவங்க, இந்த ஜட உலகத்தோட சம்பந்தப்படாம தனிச்சு. சரிங்களா? இந்த ஜட உலகம்ன்றது தனியா இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பகவான்றவங்க எப்படி இருப்பாங்க, தனிச்சு. எதனால பகவானும் இந்த மெட்டீரியல் உலகமும் வந்து சம்பந்தப்படுறதில்லை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜட உலகங்கள் இந்த முக்குணங்களோட தாக்கத்துல இருக்கும். பகவான் அந்த முக்குணங்களுக்கு சம்பந்தம் இல்லாம இருப்பாங்க இல்லைங்களா? ஸ்வராட்டா இருப்பாங்க, இண்டிபெண்ட். இங்க எல்லாமே வந்து டிபெண்டன்ட் இல்லைங்களா? ஜட உலகம் எல்லாமே சார்ந்து இருப்போம். நம்ம ஒண்ணு முக்குணங்களோட தாற்பயத்துல இருப்போம், அதுல இருந்து வெளியில வரோம்னா பகவானை சார்ந்திருப்போம் நம்ம. அப்ப நம்ம யாரையோ ஒருத்தவங்க சார்ந்துதான் இருப்போம். ஆனா பகவான் வந்து இண்டிபெண்ட். அதுவும் இல்ல, இந்த ஜட உலகத்தை உருவாக்குனவங்க, அவங்க தனிச்சு இருப்பாங்க. இந்த ஜட உலகம் தனியா இயங்கிக்கிட்டு இருக்கும் அவங்களோட சக்தியின் மூலியமா அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்படின்போது ஒரிஜினல் பர்சனாலிட்டி. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, அன்அஃபெக்டட், எந்த ஒரு விஷயத்தினாலும். சரிங்களா? இந்த பை த குவாலிட்டிஸ் ஆஃப், இந்த ஜட உலகத்தோட தாத்பரியத்தினால அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, எப்பயுமே அவங்களுக்கு எந்த ஒரு தாக்கமும் ஏற்படாது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்புறம் இது ஒரு முக்கியமான விஷயம், யூ ஆர் எக்ஸிஸ்டிங் போத் வித்தின் அண்ட் அவுட் சைட் எவ்ரிதிங். பகவான் வந்து எல்லாத்துக்குள்ளேயும் இருக்காங்க, எல்லாத்துக்கும் வெளியிலயும் இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? நிறைய இடத்துல பார்ப்போம். எல்லாருக்குள்ளயும் எப்படி இருப்பாங்க, ஆத்மா பரமாத்மாவா இருப்பாங்க இல்லைங்களா? அது மாதிரி வெளியிலயும் வந்து பகவான் வந்து இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இது இந்த இடத்துல குந்தி வந்து எப்படி வந்து இதை வந்து ரெப்ரசன்ட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப வந்து பரீட்சித் மகாராஜரை அவங்க என்ன பண்ணாங்க, காப்பாத்துனாங்க. எப்படி காப்பாத்துனாங்க, தன்னோட யோக சக்தியால கட்டை விரல் சைஸ்ல போய் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பகவான் வந்து பரீட்சித்தை வந்து காப்பாத்துவாங்க அவங்களோட உத்ராவோட கருவுல அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அப்ப வித்தின் அந்த இடத்துல அவங்க காப்பாத்திட்டு இருக்காங்க. அதே சமயத்துல குந்தி என்ன பண்றாங்க, பகவானை வெளியிலயும் பார்க்கறாங்க இல்லைங்களா? உருவத்துல பகவான் கிருஷ்ணர் அவங்க பார்க்கறாங்க. அப்போ யூ ஆர் எக்ஸிஸ்டிங் போத் வித்தின் அண்ட் அவுட் சைட் எவ்ரிதிங். எங்கேயும் நிறைஞ்சிருக்காங்க, உள்ளேயும் இருக்காங்க, வெளியிலயும் இருக்காங்க அப்படின்றத இந்த ஒரு இன்சிடென்ட் மூலியமாவும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுதான் இங்க வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. யூ ஆர் எக்ஸிஸ்டிங் போத் வித்தின் அண்ட் வித்அவுட் எவ்ரிதிங். சரிங்களா? எட் யூ ஆர் இன்விசிபிள் டு ஆல். ஆனா எல்லாராலையும் பகவானால பார்க்க முடியுமா? இப்ப இந்த நிலைப்பாட்டுல யாரால பார்க்க முடியும், பக்தர்களால பார்க்க முடியும் இல்லைங்களா? பகவானை பத்தி முழுமையா பக்தியில புரிஞ்சுக்கிட்டவங்களால இந்த ஒரு நிலைப்பாட்டுல பகவான் உள்ளேயும் இருக்காங்க, எல்லாருக்கும் வெளியிலயும் இருக்காங்கன்றத எடுத்துக்க முடியுது. அப்படின்னும் போது, ஆனா இது எல்லாராலையும் பார்க்க முடியுமானா கண்டிப்பா எல்லாராலையும் பார்க்க முடியாது. இதற்கு என்ன ஒரு தாற்பயம் வேணும்னா, பக்தி வேணும், பகவானை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிற ஒரு நிலைப்பாடு வேணும். அப்ப யாரெல்லாம் இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லயே ஈடுபட்டுட்டு இருக்காங்களோ, சரிங்களா, அவங்களால என்ன பண்ண முடியாது, பகவானோட இப்படிப்பட்ட
தாத்பரியங்களை உணர முடியாது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அவங்களால பகவானை அடையவும் முடியாது, பகவானோட இந்த தாத்பரியங்களை அவங்களால புரிஞ்சுக்கவும் முடியாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அது எப்படின்னா இப்போ ஒரு டிவில சினிமாலயும் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா, ஒரு ஊமையும் இங்க வந்து காமிக்கிறாங்க. அவங்கள நம்ம பார்க்கும்போது ஒருத்தவங்க ரொம்ப தப்பு பண்ணிட்டே இருக்காங்கன்னா, நம்ம என்ன பண்ணிடுவோம், ஆட்டோமேட்டிக்கா அவங்கள திட்ட ஆரம்பிச்சிருவோம். ஐயோ! இவ்ளோ தப்பு பண்றாங்களே இவங்க, அப்படின்னு சொல்லி நம்ம திட்டுறோம் இல்லைங்களா? அப்ப ஆனா நிஜமாலுமே அவங்க அத பண்றாங்களான்னா கிடையாது இல்லைங்களா? அவங்களுக்குள்ளார அவங்க ஒரு ஆக்டர் தான் அவங்க இல்லைங்களா? அவங்க வேற ஒரு நல்ல ஒரு குணத்துல தான் இருப்பாங்க. அந்த இடத்துல அவங்க இந்த மாதிரி தவறுகள் தான் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கிறோம், சிலவங்க நல்லவங்களா இருப்பாங்க, நல்லவங்களா நடிப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ளார அவங்களுக்கு வேற ஒரு தாற்பயம் இருக்கும் இல்லைங்களா? அப்போ எக்ஸாக்ட்லி as an actor dressed as a player is not recognized. இங்க பாத்தீங்கன்னா இப்ப நிறைய பேர் என்ன பண்ணாங்க, அதாவது இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயத்திலே உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பகவான் நிறைய அவதாரம் எல்லாம் எடுக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப அவங்கள பகவானா பார்க்க மாட்டாங்க, ஏதோ ஒரு மனிதன் வந்து இருக்காங்க, அவங்களுக்கு நிறைய பவர் இருக்கு, அப்படிதான் நம்ம வந்து பார்க்கிறோம் இல்லைங்களா? அந்த ஒரு அடையாளத்திலேயே தான் அவங்களால எடுத்துக்க முடியும். யாரு இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பார்த்து அந்த நோக்கத்துல உள்ளவங்க. ஆனா யார் ஒருத்தவங்க டிவோஷனல் சர்வீஸ்ல பகவானை பத்தி நல்லபடியா தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களால என்ன பண்ண முடியும், பகவான் எத்தனை வந்து அவதாரங்கள் எடுத்தாலும் பகவானோட சொரூபத்தை அவங்களால நித்தியமா அவங்களால உணர முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப யாராலெல்லாம் பகவானை புரிஞ்சுக்க முடியாது, யாரெல்லாம் இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாடோட இருக்காங்களோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு பகவான் வந்து தன்னை வெளிக்காட்ட மாட்டாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப யாரால புரிஞ்சுக்க முடியும், பக்தர்களால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். அப்ப இங்க வந்து வித்தவுட் அப்படின்னா என்னன்னா, உள்ளுக்குள்ள எப்படி பரீட்சித் மகாராஜரை உத்தரா ஓம்புக்குள்ள போய் பகவான் காப்பாத்துறாங்க, அப்ப எல்லாருக்குள்ளயும் பரமாத்மாவும் இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் பகவான் அங்க காப்பாத்துறாங்கன்றது பார்க்கிறோம். அதே சமயத்துல பகவான் வெளியிலயும் இருக்கிறதையும் அங்க உள்ள பாண்டவர்கள் குந்தி எல்லாம் பாக்குறாங்க இல்லைங்களா? அந்த ஒரு தாற்பயத்தை இந்த ஸ்லோகங்கள் நமக்கு உணர்த்துது. இதெல்லாம் நம்மளுக்கு பகவானோட புரிதல் நமக்கு, அதாவது என்ன பியூர் டிவோட்டிஸ் நல்லபடியா அவங்களும் உணர்ந்திருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அவங்களோட அந்த தாற்பயத்துல நம்மளும் பார்க்கும்போது பகவானோட உன்னதமான நிலைப்பாடு நமக்கு வந்து தெரிய வருது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்னன்னா, யூ யுவர்செல்ஃப் டிசைன் டு ப்ரொவைட். பகவான் வந்து எதற்காக அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய இந்த டிரான்செண்டல் சயின்ஸ், பக்தி, டிரான்செண்டல் சயின்ஸ்ன்றது பக்தி இல்லைங்களா? பக்தி பண்ணி இந்த ஜட உலகத்துல இருந்து நம்மள விடுவிச்சு நம்ம பகவானை அடையணும், பக்தி சேவையில் நம்ம பகவானை திருப்தி பண்ணணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதுதான் டிரான்செண்டல் சயின்ஸ், தெய்வீகமான நிலைப்பாடு நம்மளுக்கு வரணும் இல்லைங்களா? டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அப்ப அது வந்து எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக பகவான் என்ன பண்றாங்க, அவதாரம் எடுக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட அவதார ரகசியங்கள் எல்லாமே பக்தி மார்க்கத்துல வந்து நம்ம பகவானை அடையும் விஷயம் தான் இல்லைங்களா? அப்படின் போது அது வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க அவங்க. அது யாரெல்லாம் நல்லபடியா தெரிஞ்சுக்கிறாங்க, டிரான்செண்டலிஸ்ட், அப்புறம் வந்து மென்டல் ஸ்பெகுலேட்டர்ஸ், அதாவது ரிஷிகள், முனிவர்கள், இந்த மாதிரி நல்ல உயர்ந்த தாத்பரியங்கள் உள்ளவங்க, அட்வான்ஸ்டு சரிங்களா, ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகத்துல நல்ல உயர்ந்த தாத்பரியங்கள் உள்ளவங்க அது நல்லபடியா தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிய வரும், அதாவது ஆத்மா வேறு உடல் வேறு அப்படின்றது தெரிய வரும் இல்லைங்களா? அவங்களும் ரொம்ப பியூரிஃபைடா இருப்பாங்க நாலேஜ்ல. அப்ப அவங்களால வந்து புரிஞ்சுக்கிற அந்த ஒரு தாத்பரியம், அதாவது இந்த ஜட உலகம் வேறு, நம்ம வந்து லிவிங் என்டிட்டி, நம்ம வந்து பகவானுக்கு சம்பந்தப்பட்டவங்க, பகவானை நம்ம பக்தி மூலமா திருப்தி பண்ணணும், இந்த மாதிரி தாத்பரியங்களை நல்லபடியா தெரிஞ்சிருக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப அவங்கெல்லாம் இந்த மாதிரி பக்தி நிலைப்பாடு எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. இங்க என்ன சொல்றாங்க குந்தி மாதிரினா, எப்பயுமே வந்து டிவோட்டிஸ் வந்து ஹம்புளாவும், தன்னை வந்து ஒரு ரொம்ப தாழ்ந்த நிலையில இன்சிக்னிபிகன்ட் சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, அதாவது வந்து ரொம்ப ஒரு ஒரு சின்ன ஒரு தாத்பரியத்துல எடுத்துப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தன்னை வந்து ஹம்பிளா எடுத்துப்பாங்க, ஹம்பிளான அந்த ஒரு நிலைப்பாட்டுல அவங்க வச்சுப்பாங்க. தன்னை வந்து ஒரு ரொம்ப ஒரு தாழ்ந்த ஒரு இடத்துல வச்சு வந்து அவங்க வந்து குறிப்பிடுவாங்க. சரிங்களா? அதுதான் ஒரு டிவோட்டிஸோட ஒரு நிலைப்பாடா இருக்கும். சரிங்களா? அப்படின் போது இங்க என்ன சொல்றாங்க குந்தி மகாராணி, பெண்ணா இருந்து நான் எப்படி வந்து உங்களை நான் நல்லபடியா புரிஞ்சுக்க முடியும், ஏன்னா இதெல்லாம் பகவானை பத்தி புரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் இல்லைங்களா? இவ்வளவு தூரம் அவங்களும் எடுத்து சொல்லியிருக்காங்க, இருந்தும் என்னால அவங்கள முழுமையா புரிஞ்சுக்க முடியல அப்படின்றத வந்து இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். 21 to 25 வாசிக்கிறீங்களா? இப்ப யார் இருக்கீங்க? படிக்கவா மாதாஜி? வேற யாரும் படிக்கிறாங்களா? அவசியம் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. எனவே வசுதேவரின் புதல்வரும் தேவகியின் இன்பமும் நந்தருக்கும் பிருந்தாவனத்தின் மற்ற இடையர்களுக்கும் செல்வனும் மேலும் பசுக்களுக்கும் புலன்களுக்கும் உற்சாகம் அளிப்பவருமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு எனது மரியாதையான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். 22. எம்பெருமானே, தாமரையை போன்ற நாபியையும் எப்பொழுதும் தாமரை பூ மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருப்பவரும்
தாமரை போல் குளிர்ந்த பார்வையை உடையவரும் தாமரைகள் பொறிக்கப்பட்ட பாதங்களை உடையவருமான தங்களுக்கு எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். பதம் 23. இறைவனும் புலன்களுக்கு அதிபதியுமான ரிஷிகேசனே, பொறாமை கொண்ட கம்சனால் சிறைப்படுத்தப்பட்ட துன்பத்திற்கு ஆளாக இருந்த உங்களுடைய தாயான தேவியையும் என்னையும் என் மகங்களையும் கூட தொடர்ச்சியான பல அபாயங்களிலிருந்து தாங்கள் விடுவித்தீர்கள். பதம் 24. எனது அருமை கிருஷ்ணா, பகவானாகிய தாங்கள் விஷ பலகாரத்திலிருந்தும் பெருந்தீயிலிருந்தும் நர பட்சணிகளிடமிருந்தும் துஷ்டர்களின் சபையிலிருந்தும் எங்களுடைய வனவாசத்தின் போது ஏற்பட்ட துன்பங்களிலிருந்தும் மற்றும் பெருந்தளபதிகள் போர் செய்த யுத்த களத்திலிருந்தும் எங்களை காப்பாற்றினீர்கள். இப்பொழுது அஸ்வத்தாமனின் ஆயுதத்திலிருந்தும் எங்களை காப்பாற்றி இருக்கிறீர்கள். பதம் 25. அந்த விபத்துகள் அனைத்தும் திரும்ப திரும்ப நிகழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதனால் உங்களையும் திரும்ப திரும்ப எங்களால் காண முடியும். ஏனெனில் உங்களை காண்பதென்றால் பிறப்பு இறப்பெனும் தொடர்ச்சியை இனி நாங்கள் காண மாட்டோம் என்பதாகும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, ரொம்பவே முக்கியமான ஒரு ஸ்லோகம் இதுதான். 25வது ஸ்லோகம். அதுலதான் வந்து திரும்ப திரும்ப வேணும் இந்த கஷ்டங்கள் அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. இப்போ 21வது ஸ்லோகத்துல என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து குந்தி வந்து என்ன சொல்றாங்க, தான் ஒரு பெண்மணியா இருந்து எப்படி வந்து நல்லபடியா உங்களை முழுமையா புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா. அதுக்கப்புறம் அவங்க ப்ரேயர் சொல்றாங்க. பகவானுக்கு மறுபடியும் அவங்களோட ஒபீசன்ஸ், ரெஸ்பெக்ட்ஸ் அதெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. எப்படி பகவான் வந்து குளோரிஃபை பண்றாங்க அப்படின்னா, எதனால வந்து இங்க வந்து என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, சன் ஆஃப் வசுதேவா, சரிங்களா, வசுதேவரோட மகன், தேவகியோட மகன், கோபரோட மகன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பிருந்தாவனத்துல உள்ள ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவன் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க இல்லைங்களா. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, பசுக்களை அப்புறம் வந்து சென்சஸ்ல வந்து எப்பயுமே நல்லபடியா அந்த பிளஷர் கொடுப்பாங்க, உற்சாகத்தை கொடுப்பாங்க அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா. ஏன்னா எப்பயுமே பகவானை நம்ம நேரடியா நம்ம புகழறதை விட டிவோட்டிஸோட சம்மந்தப்படுத்தி நம்ம வந்து அவங்களை வந்து குளோரிஃபை பண்ணோம்னா பகவானுக்கு இன்னும் நிறைய சந்தோஷம் வருங்களாம். அதனாலதான் பகவானை கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்றதை விட வசுதேவரோட பிள்ளை, தேவகியோட பிள்ளை, நந்தகோபனுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு இன்னும் அந்த ஒரு சந்தோஷம், பரமானந்த நிலை. ஏன்னா அவங்கள ரொம்ப பியூர் டிவோட்டிஸ் இல்லைங்களா. அப்ப அவங்களோட சம்மந்தப்படுத்த அப்புறம் பசுக்களோட எல்லாம் சம்மந்தப்படுத்த அவங்களுக்கு இன்னும் சந்தோஷம் இருக்குங்களாம். அதனால வந்து எப்படி அவங்க ப்ரேயர் சொல்றாங்க, இந்த மாதிரி தூய டிவோட்டிஸோட சம்மந்தப்படுத்தி தன்னோட வணக்கங்களை பகவானுக்கு அவங்க தெரிவிக்கிறாங்க இந்த ப்ரேயர்ஸ்ல, சரிங்களா. இது வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஸ்லோகம் தான். நந்தகோப குமாராய கோவிந்தாய அப்படிலாம் வரும் இல்லையா அந்த ஸ்லோகங்கள். அதுக்கப்புறம் வந்து இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானை வந்து தாமரை பூவோட எல்லா விஷயத்திலயும் அவங்க வந்து கம்பேர் பண்ணி பாக்குறாங்க, சரிங்களா. அதாவது மறுபடியும் என்னோட வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, எப்பயும் தாமரை இலை பூக்களால அலங்கரிக்கப்பட்டவங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட கண்கள் தாமரை இலை போல இருக்கும், தாமரை பூ போல இருக்கும், சரிங்களா. தாமரை பூவோட ஒத்து அவங்களை வந்து என்ன பண்ணுவாங்க, பகவான் வந்து குளோரிஃபை பண்றாங்க அப்படின்னு நம்ம. அப்புறம் தாமரை பூ மாதிரி பாதங்கள் அப்படின்றதெல்லாம் சொல்லி அவங்க வந்து குளோரிஃபை பண்றாங்க. இதுவும் வந்து நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே பரிச்சயமான ஒரு ஸ்லோகம் தான், சரிங்களா. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பகவானை சந்தோஷப்படுத்துறாங்க தன்னோட பிரேயர்ஸ் மூலியமா. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, பகவானோட ஆற்றல்கள் பத்தி சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க எல்லா இடத்துலயும் உள்ளவங்க அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கப்புறம் மெட்டீரியல் தாக்கங்கள், ஜட ஆசைகள் சம்பந்தப்பட்டவங்களோட அவங்களுக்கு அந்த அந்த விஷயத்தோட இருக்கிறவங்களால பகவானை முழுமையா தெரிஞ்சுக்க முடியாதுன்றத சொல்றாங்க. அப்புறம் உயர்ந்த நிலையில் உள்ளவங்களால பகவானை நல்லபடியா புரிஞ்சுக்க முடியும். தன்னோட நிலைப்பாட்டையும், நான் இந்த உடலில் ஆத்மான்ற ஒரு நிலைப்பாட்டையும் அவங்களால புரிஞ்சுக்க முடியும். ஆனால் ஒரு பெண்மணியா இருந்து என்னால அவங்களை சரிவர புரிஞ்சுக்க முடியுமா அப்படின்றது, அந்த ஹம்பிள்னஸ் அதை வந்து அவங்க வந்து அங்க வந்து தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பகவானை எப்படி அவங்க வந்து புகழறாங்க, டிவோட்டிஸோட சம்பந்தப்படுத்தி புகழறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். குளோரிஃபை பண்றாங்க, பகவானுக்கு பிரேயர் சொல்றாங்கன்றத பார்க்கிறோம், சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பகவான் வந்து தாமரை பூவோட சம்பந்தப்படுத்தி பிரேயர்ஸ் வந்து சொல்றாங்க. எதனால அப்படின்னா, தாமரை பூ வந்து இப்போ இந்த ஒரு சேற்றுல இருந்தாலும் செந்தாமரைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அது மாதிரி இந்த ஜட உலகம் அதுல இருந்து பகவான் எப்படி இருப்பாங்க, உன்னதமான பியூரான நிலையில இருக்காங்க இல்லைங்களா. அதனாலேயே வந்து பகவான் வந்து தாமரை பூவோட சம்பந்தப்படுத்துவோம் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அதற்கப்புறம் இந்த ஸ்லோகத்துல என்னன்னா, பகவானை வந்து இங்க என்ன சொல்றாங்கன்னா, மாஸ்டர் ஆஃப் சென்சஸ், ரிஷிகேஷா, சென்சஸுக்கெல்லாம் அதிபதி அப்படின்றத சொல்லிட்டு கடவுள்களுக்கெல்லாம், அதாவது எல்லாரையும் விட உயர்ந்தவங்க அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, தேவகிக்கு கஷ்டங்கள் வந்தது இல்லைங்களா. ஏன்னா தொடர்ந்து குழந்தைகள் அவங்க என்ன பண்ணாங்க, கம்சன் அது பொறாமை எண்ணத்தோட இந்த கம்சன் என்ன பண்ணாங்க,
அவங்க வந்து சிறைச்சாலையில போட்டு அவங்களோட குழந்தைகள்லாம் வரிசையா அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அழிச்சிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? அப்போ அவங்களையும் என்ன பண்ணாங்க பகவான், அவங்கள விடுவிச்சாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். தேவகி அம்மாவையும் அவங்க விடுவிச்சாங்கன்றத பார்க்கிறோம், கம்சனோட அந்த கஷ்டங்களிலிருந்து அப்படின்றது. அது மட்டும் இல்லாம என்னையும் என்னுடைய குழந்தைகளையும் நிறைய, அதாவது நிறைய, ஒரே ஒரு கஷ்டம் தானா, தேவகி அவங்கள வந்து கூட வந்து அந்த ஒரு கஷ்டத்துல இருந்து பகவான் வந்து வெளியில கொண்டு வந்தாங்க இல்லைங்களா? கம்சன் கிட்ட இருந்து காப்பாத்துனாங்க. ஆனா இவங்களுக்கு குந்தி மகாராணிக்கும் பாண்டவர்களுக்கும் பாத்தீங்கன்னா வரிசை நிறைய கஷ்டங்கள் வந்துகிட்டே இருந்தது இல்லைங்களா வாழ்க்கையில. அப்போ அதுல இருந்தெல்லாம் எங்களை வந்து நல்லபடியா காப்பாத்துனீங்க அப்படின்றத வந்து சொல்றாங்க. என்னென்ன கஷ்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பண்ணாங்க அவங்க, விஷம் கொடுத்தாங்க இல்லைங்களா பீமனுக்கு. அப்ப அந்த விஷத்துல இருந்தும், அதாவது விஷம் கொடுத்து கடல்ல தள்ளிடுவாங்க. அப்போ ஒரு நாகம் வந்து அந்த பீமனை வந்து என்ன பண்ணும், கடிக்கும். அப்ப அந்த விஷம் வந்து இந்த விஷத்தோட கவுண்டர் ஆகும்போது அவங்களுக்கு வந்து அந்த தாக்கம் இல்லாம அவங்க பொழைச்சுப்பாங்க, உயிர் பொழைச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய சக்தி அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி பகவான் வந்து என்ன பண்றாங்க, அவங்களோட பிள்ளைகளை காப்பாத்துறாங்க. அப்புறம் நெருப்பு வச்சிருவாங்க இல்லைங்களா? இவங்க பாண்டவர்கள்லாம் வந்து ஒன்னா இருக்கும்போது, அப்ப அந்த இடத்துலயும் வந்து பகவான் வந்து காப்பாத்துறாங்க. அப்புறம் நிறைய இந்த அரக்கர்கள் இவங்களெல்லாம் வந்து அனுப்பி வச்சப்பையும் என்ன பண்றாங்க, பகவான் வந்து அவங்கள காப்பாத்துறாங்க. அப்புறம் வே அசம்பிளி, அதாவது இந்த இது நடந்தது இல்லைங்களா, தாயம்ல உருட்டி விளையாடினாங்க இல்லைங்களா, கேம்பிளிங். அந்த இடத்துலயும் அவங்களுக்கு வந்து, அதுவும் திரௌபதி அம்மாவுக்கு ரொம்பவே பெரிய கஷ்டம் இல்லைங்களா, எந்த பெண்மணிக்கும் நடக்கக்கூடாத கஷ்டம் நடந்தது அப்போ. சுத்தி எல்லாரும் இருக்கிறப்பயே அப்பயும் வந்து பகவான் என்ன பண்ணாங்க, வஸ்திரம் கொடுத்து அவங்க வந்து நல்லபடியா பாதுகாத்தாங்க அப்படின்றது. அப்புறம் வந்து வனவாசம் போயிருந்தாங்க இல்லைங்களா, அந்த இது முடிஞ்சதுக்கு அப்புறம். அதுக்கப்புறம் அங்கேயும் வந்து நிறைய கஷ்டங்கள் அவங்களுக்கு. துரியோதனன் என்ன பண்ணாங்க, துர்வாசரை அனுப்பி மறுபடியும் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்கள வந்து சாப்பாடு இன்னும் வந்து ஒரு 10,000 பேருக்கு உடனே கொடுக்கணும்னு சொல்லி அவங்களாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அப்போ என்ன பண்ணுவாங்க பகவான் வந்து, அப்பயும் அவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சோண்டு அந்த சாப்பாடு ஒட்டி இருக்கும் அந்த பாத்திரத்துல, அட்சய பாத்திரத்துல, அதை எடுத்து அவங்க சாப்பிடும்போது எல்லாருக்கும் பசி அடங்கும். அப்பயும் நிறைய கஷ்டங்கள் கொடுத்துட்டே இருந்தாங்க இல்லைங்களா வனவாசத்துல இருக்கிறப்பையும். அதெல்லாமும் என்ன பண்ணாங்க, பகவான் அவங்கள நல்லபடியா பாதுகாத்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப நடந்த இந்த போர், குருஷேத்திரத்துல நிறைய கஷ்டங்கள் இருந்தது இல்லைங்களா? அதாவது பீஷ்மர், துரோணர், கர்ணன், ஜெயத்ரதன் இவங்களெல்லாம் வந்து பகவானோட அனுகிரகத்துல அவங்களால என்ன பண்ண முடிஞ்சது, பாண்டவர்களால வின் பண்ண முடிஞ்சது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இப்போ அஸ்வத்தாமன் என்ன பண்ணாங்க, பிரம்மாஸ்திரத்தை செலுத்தி அபிமன்யோட குழந்தையும் அவங்க வந்து அழிக்க முற்பட்டாங்க இல்லைங்களா? அப்பயும் என்ன பண்ணாங்க, பகவான் அவங்கள காப்பாத்தினாங்க. அததான் இங்க சொல்றாங்க, தேவகி அவங்களுக்கு செஞ்ச அந்த விஷயங்களை விட எனக்கு இன்னும் நிறைய, எனக்கும் என்னோட குழந்தைகளுக்கும் நீங்க பண்ணிருக்கீங்க அப்படின்றது. அப்படி வந்து இங்க வந்து சீரீஸ் ஆஃப் கான்ஸ்டன்ட் டேஞ்சர், வரிசையா வந்த கஷ்டங்கள் எல்லாம் குந்தி மகாராணி வந்து இங்க வந்து குறிப்பிடுறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். இப்ப இந்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் யாரு வந்து துணையா இருந்தாங்க, பகவான் தான் துணையா இருந்து பாதுகாத்தாங்க இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் அவங்க நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவங்க என்ன, அவங்களோட பிரேயர்ஸ் அடுத்தது என்னன்னா, ஐ விஷ் டு தட் ஆல் தோஸ் கலாமிட்டிஸ், இவ்வளவு ரொம்ப மனதை பாதிக்கக்கூடிய கஷ்டங்கள் இல்லைங்களா, அதெல்லாம் எனக்கு திரும்ப திரும்ப வரட்டும் அப்படின்னு வந்து என்ன சொல்றாங்க, குந்தி மகாராணி பிரேயர் சொல்றாங்க 25வது ஸ்லோகத்துல. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, அப்பதான் பகவானை நல்லபடியா பார்க்க முடியும், உணர முடியும் அப்படின்றது. சரிங்களா? எல்லாமே சந்தோஷமாவே அமைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து அந்த ஒரு பெயின் இருக்காது. பெயின் இல்லாதப்ப நம்மளுக்கு வந்து பகவானை வந்து வழிபாடு பண்ணுவோம், ஆனா அது ஒரு மேலோட்டமா இருக்கும் இல்லைங்களா? ஆனா ஒரு வேதனைன்னு வரும்போது நம்ம வந்து பகவானை வழிபாடு பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த இன்டென்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபீலிங் அது வந்து ரொம்பவே வந்து அதிகமா இருக்கும் இல்லைங்களா? பகவானே கம்ப்ளீட்டா சரணாகதி அடைஞ்சு எப்படியாவது வந்து என்னை வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லும் போது சரணாகதி அடையும் போது அது வந்து வேற ஒரு நிலைப்பாட்டுல இருக்கும் இல்லைங்களா? அதனாலதான் கெலாமிட்டிஸ் எனக்கு அடிக்கடி வந்தாலும் பரவாயில்ல, ஆனா அப்படி வர்றதுனால, அப்ப கஷ்டங்கள் வர்றதுனால பகவானை இன்னும் நல்லபடியா தரிசனம் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அந்த மாதிரி பக்தி சேவையில, ஏன்னா கஷ்டங்கள் வரும்போது இன்னும் நல்லாவே பக்தி பண்ணுவோம் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி நம்ம பக்தி சேவையில ஈடுபடும் போது நம்ம என்ன பண்ண முடியாது, திரும்பவும் இந்த பிறப்பு இறப்பு சுழற்சிக்குள்ள நம்ம வரமாட்டோம் அப்படின்ற அந்த தாத்பரியத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க, பகவானை இந்த மாதிரி அவங்க பிரார்த்திக்கிறாங்க. இதுக்குன்னு ஒரு தைரியம் வேணும் இல்லைங்களா? திரும்ப திரும்ப எனக்கு கஷ்டத்தை கொடுங்க, அப்பதான் என்னால உங்களை வந்து நல்லபடியா அந்த என்ன சொல்றது, அந்த முழுமையான
அந்த ஒரு ஃபீலிங்ஸோட இல்லைங்களா, நான் வந்து அவங்களை வந்து பக்தி பண்ண முடியும் அப்படின்றத வந்து அவங்க கேட்கறாங்க இல்லைங்களா. ஆனா நம்ம இந்த இடத்துல எப்பயுமே பாகவதத்துல நம்ம எந்த ஒரு ப்ரேயர்ஸ் பார்த்தாலும் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம அந்த இடத்துல இந்த மாதிரி கலாமிட்டிஸ் எல்லாம் அதிகமா வரணும்னு நம்ம வந்து வேண்டிக்கிறது. அது வந்து நம்மளுக்கு ஏன்னா இதுக்கு தனி ஒரு தைரியம் வேணும் இல்லைங்களா. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம் இல்ல. பாய்சன் கொடுக்கறது, அப்புறம் ஒரு பெண்மணியை வந்து நடு சபையில வந்து கஷ்டப்படுத்துறது, அதுக்கப்புறம் வந்து நிறைய இந்த வனவாசத்துல வந்த கஷ்டங்கள், பிரம்மாஸ்திரத்தை விட்டு கடைசியா அந்த இருந்த அந்த ஒரு வாரிசையும் அழிக்கிறதுன்றதுலாம் ரொம்ப பெரிய ஒரு கஷ்டங்கள் இல்லைங்களா. அதையே வந்து அவங்க வந்து கேட்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இயல்பா நம்ம கர்மானால வருது இல்லைங்களா கஷ்டங்கள். நமக்கெல்லாம் கஷ்டங்கள் வருது, எதனால வருது? நம்மளோட கர்ம வினையினால வருது இல்லைங்களா. அந்த கஷ்டங்கள் அதுல இருந்து நம்ம என்ன பண்ணணும், வெளியில வெளியில நல்லபடியா வந்து பகவானை நம்ம பக்தி பண்ணணும். அதாவது இதுக்கு வேணும்னு கேட்கறத விட வர கஷ்டங்கள்லயும் நம்ம என்ன பண்ணணும், நம்ம நல்லபடியா ஃபேஸ் பண்ணணும். அது எப்படி பண்ணணும், குந்தி மகாராணி எப்படி ஃபேஸ் பண்ணாங்க, கஷ்டங்கள் வந்தவொடனே சோர்ந்து போய் பகவானை நிந்திக்கல இல்லைங்களா. ஏன்னா அவங்களுக்கு நிறைய உறவுகள் உண்டு இல்லைங்களா, பகவானுக்கும் அவங்களுக்கும் ஒரு உன்னதமான உறவு, அத்தை மருமகன்ற உறவே இருக்கு. அப்போ நீ இப்படிலாம் இருந்து என்னை வந்து பாதுகாக்க அப்படிலாம் யோசிக்கல. அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க பகவானை வந்து பக்தி பண்ணாங்க இல்லைங்களா, சரணாகதி அடைஞ்சாங்க இல்லைங்களா. அப்ப நம்மளும் என்ன பண்ணணும்னா, குந்தி மகாராணி அவங்களோட அந்த தாத்பரியத்தை நம்மளுக்கு இயல்பா கர்மத்தினால வரக்கூடிய கஷ்டங்களை நம்ம வாழ்க்கையில சந்திக்கும் போது நம்ம என்ன பண்ணணும், அவங்க என்ன பண்ணாங்க, அதை நல்லபடியா ஃபேஸ் பண்ணாங்க இல்லைங்களா. அதே மாதிரி நம்மளும் ஃபேஸ் பண்ணணும். அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும், பகவான்கிட்ட நம்ம சரணாகதி அடையணும். பகவானை மட்டுமே நம்ம சரணாகதி அடையணும். பகவானை மட்டுமே டிபெண்ட் பண்ணி இருக்கணும். பகவான் அனுகிரகத்தை மட்டுமே. அப்படிதான் இருந்தாங்களா குந்தி மகாராணி. அந்த மாதிரி நம்மளும் நம்ம வாழ்க்கையில வேணும்னு கேட்க வேணாம், வர கஷ்டங்களை நம்ம என்ன பண்ணலாம், அவங்கள மாதிரி நம்ம நல்லபடியா எதிர்கொண்டு பகவானையே நம்ம சரணாகதி அடைஞ்சு பகவானையே மட்டுமே நம்ம பக்தி சேவையில ஈடுபட்டு நம்ம வழிபடணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. 26 இருந்து 30 வரைக்கும் வாசிக்கிறீங்களா? யாரு வாசிக்கிறீங்க? எல்லாரோட டர்னும் முடிஞ்சிருச்சுங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறேன். நீங்க வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறேன். எம்பெருமானே, பகவானாகிய தங்களை சுலபமாக அணுகிவிட முடியும். ஆனால் பௌதிக வாழ்வில் முற்றிலும் விரக்தி அடைந்தவரால் மட்டுமே அதை செய்ய முடியும். கௌரவமான குடும்பம், பெரும் செல்வம், உயர்ந்த கல்வி மற்றும் உடல் அழகு ஆகியவற்றில் தன்னை முன்னேற்றி கொள்ள முயலும் ஒருவரால் உண்மையான உணர்வுடன் உங்களை அணுக முடியாது. பௌதிக ஏழ்மையில் உள்ளவர்களின் செல்வமாகிய தங்களுக்கு எனது வணக்கங்கள். ஜட இயற்கை குணங்களின் செயல் விளைவுகளுடன் தங்களுக்கு எவ்வித தொடர்பும் இல்லை. நீங்கள் சுய திருப்தியுடையவர் என்பதால் சாந்த சுரூபியாகவும் அத்வைதிகளின் தலைவராகவும் இருக்கிறீர்கள். எம்பெருமானே, தங்களை நான் நித்திய காலமாகவும் பரம ஆளுநராகவும் துவக்கமோ முடிவோ இல்லாதவராகவும் எங்கும் பரவியிருப்பவராகவும் கருதுகிறேன். உங்களுடைய கருணையை விநியோகிப்பதில் நீங்கள் அனைவரிடமும் சமமாக நடந்து கொள்கிறீர்கள். ஜீவராசிகளுக்கு இடையிலுள்ள சண்டை சச்சரவுகளுக்கு சமூக தொடர்புகளே காரணம். பகவானே, மனித செயலை போல காணப்படும் உங்களுடைய திவ்யமான நிலைகளை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. எனவே அவை வழி தவறி செய்கின்றன. உங்களால் ஆதரிக்கப்படும் பொருளோ அல்லது வெறுக்கப்படும் பொருளோ எதுவும் இல்லை என்றாலும் வெறும் கற்பனையால் நீங்கள் பாரபட்சம் கொண்டவர் என மக்கள் நினைக்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது 30 ஸ்லோகம், அதுவும் பிரபுஜி, அதோட டிரான்ஸ்லேஷன். பிரபஞ்சத்தின் ஆத்மாவே தாங்கள் செயலற்றவர் என்ற போதிலும் செயல்படுகிறீர்கள். தாங்கள் பிறப்பற்றவராகவும் ஜீவ சக்தியாகவும் இருப்பினும் பிறப்பை ஏற்கிறீர்கள். நீங்கள் மிருகங்கள், மனிதர்கள், முனிவர்கள் மற்றும் நீரினங்கள் ஆகியோரிடையில் அவதரிக்கிறீர்கள். உண்மையில் இது திகைப்பூட்டுவதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப குந்தி மகாராணி என்ன சொல்லிட்டாங்க, நிறைய கஷ்டங்கள் வரணும், அப்பதான் என்னால உங்களை நல்லபடியா தரிசனம் பண்ண முடியும். அந்த மாதிரி நான் உங்களோட எப்பயும் பக்தியில ஈடுபடும் போது எனக்கு இந்த பிறப்பிறப்பு சுழற்சியை விட்டு நீங்கிடும் அப்படின்றத வேண்டுறாங்க இல்லைங்களா. நம்மளும் அதே மாதிரி நம்ம கஷ்டங்கள், கர்மங்கள்னால வர கஷ்டங்கள் வர்றத நம்ம என்ன பண்ணணும், அவங்கள மாதிரி நல்லபடியா ஃபேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணணும், பகவான்ட்டு தஞ்சம் அடைஞ்சு பக்தி சேவையில் ஈடுபட்டு பகவானை நம்ம
திருப்தி பண்ணணும், இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம வெளியில வரணும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. இதுதான் ஹார்ட் ஆஃப் த ப்ரேயர்ஸ் அப்படின்னு நம்ம வந்து இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க என்ன பண்றாங்க, பகவானை வந்து அவங்க பிரார்த்தனை பண்றாங்க. எப்படி பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பகவானை நம்ம வந்து ஈஸியா நம்ம வந்து அடையணும் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும், இந்த ஜட உலகத்துல நம்ம விருப்பம் இல்லாம இருக்கணும். அதுவும் எப்படின்னா எக்ஸாஸ்டட், போதும் இந்த ஜட உலகம், இந்த கஷ்டங்கள், பிறப்பிறப்பு சுழற்சி, நிறைய டிராவல் பண்ணிட்டோம் இல்லைங்களா, இந்த பிறவில இருந்து அந்த பிறவி, அந்த பிறவில இந்த பிறவி, அந்த மாதிரி ஓயாம பிறப்பிறப்பு சுழற்சியிலே இருந்துட்டே இருக்கும் இல்லைங்களா. அதுல போதும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரணும். அப்படி வந்தால் மட்டுமே என்ன பண்ண முடியுமா, நம்மளால பகவானை அடைய முடியும். நிறைய அலைச்சல் இல்லைங்களா. எக்ஸ்பீரியன்ஸ்ல நிறைய பிறவிகள் எடுத்தாச்சு. இந்த உடல் சம்பந்தப்பட்ட சந்தோஷங்களை பிரதானமா வச்சு வச்சே நிறைய காரியங்களை செஞ்சாச்சு, வாழ்ந்தாச்சு. அதே மாதிரி நிறைய பிறவிகள் அலைச்சல் எல்லாம் போச்சு இல்லைங்களா. அப்போ நம்மளுக்கு ஒரு எண்ணம் எப்போ வரும், போதும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்போது நம்ம என்ன பண்ண முடியும், பகவானை நம்மளால அடைய முடியும் அப்படின்றத குந்தி மகாராணி இங்க சொல்றாங்க. ஈஸிலி பி அப்ரோச்சபிள், பகவானை நம்ம ஈஸியா அடைஞ்சிடலாம். எப்படின்னா இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல போதும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்போது அப்படின்றத பார்க்கிறோம் சரிங்களா. அப்போ ஆனா வந்து யாரு நம்மளுக்கு இந்த ஜட வாழ்க்கையில போதும்ன்ற எண்ணம் எப்பெல்லாம் வராது, எத்தனை நம்மள வந்து தடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு வந்து நிறைய செல்வம் இருந்ததுன்னா சரிங்களா, நிறைய பணம், பேர், புகழ் அதெல்லாம் இருந்தது, அப்ப நல்ல படிப்பு இதெல்லாம் இருந்தது அப்படின்னும் போது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நல்ல பிறவி சரிங்களா, அப்புறம் அழகு இதெல்லாம் இருக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆயிடும், நம்மளுக்கு வந்து இந்த சந்தோஷத்தை நம்மளுக்கு அனுபவிக்கிறதுக்கு ரொம்பவே விருப்பம் ஏற்பட்டுரும் இல்லைங்களா. அப்ப நம்மளுக்கு பகவானை விட்டு நம்மளை பிரிக்கிற விஷயங்கள் என்ன, நம்மளுக்கு பக்தி பகவான்லயே நம்மளை பிரிக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜட உலகத்தில் உள்ள வெல்த், அப்புறம் அழகு, அப்புறம் நல்ல எஜுகேஷன் சரிங்களா, உயர்ந்த பிறவி, இதெல்லாம் நம்மளுக்கு அடையும் போது நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்ம இதெல்லாமே பிரதானம் அப்படின்னு சொல்லி அதையே நம்ம என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவோம் இல்லைங்களா. அப்ப நம்மளால என்ன பண்ண முடியாது, இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபட்டுட்டு பகவானை நம்ம பக்தி பண்ண முடியாம பகவானை நம்ம மறந்துடுவோம் இல்லைங்களா. அப்போ அப்ஸ்ட்ரக்கல்ஸ் அப்படின்றது என்னன்னா, பகவானை விட்டு நம்மள பிரிக்கிற விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செல்வம், அப்புறம் உயர்ந்த அறிவு, அதுக்கப்புறம் அழகு, அப்புறம் உயர்ந்த குலத்துல பிறவி, அதெல்லாம் வந்து சரிங்களா. அப்போ இதெல்லாம் என்ன பண்ணும், நம்மள பகவானை விட்டு பிரிச்சு வச்சிருக்கோம். இதுதான் இல்யூஷன் நம்ம வந்து பார்க்கிறோம் சரிங்களா. ஏன்னா நம்மளுக்கு நாலேஜ் இருந்தாலும் சரி, வெல்த் இருந்தாலும் சரி, எல்லாமே எதனால வரும், பகவானோட அனுகிரகத்தோட தான் கிடைக்கும் இல்லைங்களா. நம்மளுக்கு கர்மங்கள் நல்லபடியா செஞ்சிருந்தோம் அப்படின்னா, பகவானோட அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் நமக்கு இதெல்லாமே நமக்கு கிடைக்கும். ஆனா எல்லாம் என்ன பண்ணிடுவோம், பகவானை மறந்து இதுலயே ஆழ்ந்து இருக்கும் போது நம்மளுக்கு என்ன ஆயிடுது, பக்தி ஏற்படாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அப்ஸ்டக்கல்ஸ் என்னென்ன அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பகவானை அணுகிறதுல நமக்கு ஏற்படுற தடங்கல்கள் அப்படிங்கறது இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. மறுபடியும் பகவான் அவங்க என்ன பண்றாங்க, ஒபிசன்ஸ், தன்னோட மரியாதைகளை தெரிவிச்சுக்கிறாங்க குந்தி மகாராணி. அப்போ பகவான் தான் இந்த கஷ்டங்கள் நிறைஞ்ச உலகத்துல, வறுமை உள்ள இந்த ஜட உலகத்துல பகவான் அதுக்கு யார்தான் ப்ரொப்ரைட்டர், பகவான் தான் இல்லைங்களா. அப்படின் போது அவங்க என்ன சொல்றாங்க, நத்திங் டு டூ வித் ஆக்ஷன்ஸ், இந்த ஜட உலகத்துல பகவானுக்குன்னு எந்த ஒரு செயலுமே கிடையாது இல்லைங்களா. இங்க வந்து அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை அடையணும், ஏதாவது ஒரு விஷயத்துல அவங்க இருக்கணும்ன்றது கிடையவே கிடையாது இல்லைங்களா. அவங்க திவ்யமான குணத்தோட ஸ்வராட்டா இண்டிபெண்டா இருக்காங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கு இங்க இந்த ஒரு கஷ்டம் நிறைஞ்ச இந்த ஜட உலகத்துல எதுவுமே செய்யறதுக்கான காரியங்கள் கிடையாது. இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்களோட இணையறதுக்கும் காரியங்கள் கிடையாது. செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடு, ஆத்மாராமா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஒரு நிலைப்பாடு. அப்புறம் வந்து எல்லாருக்கும் அதிபதி அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் இன்னொன்னு என்ன சொல்றாங்க, சுப்ரீம் கண்ட்ரோலர்னு சொல்றாங்க. அப்புறம் பிகினிங் எண்டு, ஆரம்பம் இறுதி அப்படின்றது கிடையாது இல்லைங்களா பகவானுக்கு. அப்புறம் எல்லாத்துலயும் ஊடுருவி இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. அப்போ எல்லாரையும் அவங்க என்ன பண்றாங்க, சரிசமமா தான் பார்க்கிறாங்க. யூ ஆர் ஈக்குவல் டு எவ்ரி ஒன், யாருக்கும் பாரபட்சம் கிடையாது. வாழ்வாதாரம் எல்லா உயிரினங்களுக்கும், மனிதர்களுக்கு மட்டுமல்ல எல்லா உயிரினங்களுக்கும் அதை வந்து சரிசமமா பகவான் வந்து கொடுக்குறாங்க. இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே அதை வந்து கொடுக்குறாங்க இல்லைங்களா. அதுதான் பகவானோட குணம் இல்லைங்களா. யூ ஆர் ஈக்குவல் டு எவ்ரி ஒன், எல்லா லிவிங் என்டிட்டி, மனிதர்கள் மட்டுமில்லாம எல்லா உயிரினங்களுக்கும். அப்ப ஆனா இந்த பாகுபாடு எதனால வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட அந்த அறியாமையினால அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. அதுக்கப்புறம் no one can understand your transcendental pastimes, பகவானை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னு நம்ம இங்க பார்க்கணும் இல்லைங்களா.
அப்போ என்ன appear to human and so are misleading அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இல்யூஷன் தவறான கண்ணோட்டத்துல அதாவது வந்து பகவானை வந்து பார்ஷியலா உள்ளவங்க அப்படின்ற அந்த சிந்தனை எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா. அப்போ அந்த மாதிரி விஷயத்துல பார்க்கிறவங்க அதைதான் நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்ப்போம். அதாவது மெட்டீரியல் சென்சஸோட பகவானை வந்து புரிஞ்சுக்கும் பட்சத்தை இல்யூஷன்ல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, பகவானை வந்து தவறுதலா புரிஞ்சுப்பாங்க. ஆப்ஜெக்ட் ஆஃப் என்வி அப்படின்றதெல்லாம் நம்ம பொறாமைப்படக்கூடிய ஒரு தாத்பரியத்துல பகவானை வந்து அவங்க அணுகுவாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. அப்போ குயின் குந்தி என்ன சொல்றாங்க, அப்டக்கல்ஸ் என்னன்றத சொல்றாங்க, பகவானோட நிலைப்பாட்டை சொல்றாங்க. அப்போ நம்மளோட இந்த சரியான புரிதல் இல்லாத காரணத்தையும் அவங்க வந்து இங்க குறிப்பிடுறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். எதனால இந்த புரிதல் இல்லாம இருக்கும், என்ன அவ்வளவு என்ன ஒரு நிலைப்பாட்டில் நம்ம வந்து பகவானை எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தா, பகவான் வந்து இன்ஆக்டிவ். சரிங்களா. இந்த ஜட உலகத்துல அவங்களுக்கு செயல்களுக்கு காரணமே கிடையாது, வரணும்ன்ற அவசியமே இல்லை. இப்ப நம்ம ஏதோ ஒரு செயல் செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், இப்ப நம்ம பக்தியும் பண்றோம் அப்படின்னா கூடமே அது எதற்காக நம்ம பண்றோம், நம்ம இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்றதுக்காக அந்த காரியத்தை செய்யறோம் இல்லைங்களா. அப்போ ஏதோ ஒரு காரணம் இருந்தாதான் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த செயலை நம்ம செய்வோம் இல்லைங்களா. ஆனா பகவானுக்கு இங்க இந்த ஜட உலகத்துல ஏதாவது ஒரு காரியம் நடக்கணுமான்னா கிடையாது இல்லைங்களா. அவங்க திவ்யமா அவங்க கோலோகம் வைகுண்டத்துல சிறப்பா இருக்கலாம். அப்படிப்பட்ட தாத்பரியத்தோட தெய்வீகமான இடத்துல இருக்கிற பகவானுக்கு இந்த ஜட உலகத்துல எதுவுமே கிடையாது. ஆனாலும் அவங்க என்ன பண்றாங்க, யூ ஆர் இன்ஆக்டிவ், யூ ஒர்க். இந்த உலகத்துல அவங்க அவதாரம் பண்றாங்க, லீலைகள் பண்றாங்க இல்லைங்களா. அப்ப அதை வந்து நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பகவானுக்கு பிறப்பு கிடையாதுன்றத பார்த்தோம் இல்லைங்களா. அப்படி இருக்கும்போதும் பகவான் என்ன பண்றாங்க, பிறக்குறாங்க. இந்த ஜட உலகத்துல அவதாரம் எடுக்கிறாங்கல்ல, அப்ப டேக்ஸ் பர்த். இப்ப கிருஷ்ணாவிலையும் பாத்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரத்துல என்ன பண்ணாங்க, அவன் ஒரு சின்ன குழந்தை பிறக்குறாங்க அப்படின்னு பாக்குறோம், ராமரெல்லாம் இல்லைங்களா. அப்ப டேக்ஸ் பர்த். ஆனா அவங்க அன்பான் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம் இல்லைங்களா. அது பகவான் எப்படிலாம் வந்து இந்த மாதிரி பிறப்பாங்க அப்படின்னா, நம்மளோட மனிதர்களை மட்டும்தானா கிடையாது இல்லைங்களா. மச்ச அவதாரத்துல இருப்பாங்க, கூர்ம அவதாரம் எடுக்கணும்னா எடுப்பாங்க, அவங்களோட விருப்பம் இல்லைங்களா. அப்புறம் இதே வந்து வாமனனா, நரசிம்மரா, அந்த மாதிரிலாம் அவங்களோட விருப்பத்தின்படி இல்லைங்களா. இப்ப வியாசர் அவங்களை கூட நம்ம வந்து என்ன சொல்றோம், இன்கார்னேஷன் ஆஃப் காட் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி அக்வாட்டிக்ஸ் இந்த மாதிரிலாம் அவங்க என்ன பண்றாங்க, பிறப்பு எடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த ரெண்டு தாத்பரியங்கள் இல்லைங்களா. பகவானுக்கு வந்து இந்த ஜட உலகத்துல எந்த ஒரு காரியமும் கிடையாது, இருந்தாலும் அவங்க என்ன பண்றாங்க, பிற அவதாரம் எடுத்து லீலைகள் பண்றாங்க. அந்த வித்தியாசம் நம்மளது மாதிரி. இப்ப நம்மளாம் பிறக்கிறோம், எதுக்காக பிறக்கிறோம், கர்மத்தின் அடிப்படையில பிறக்கிறோம், இந்த முக்குணங்களோட சம்பந்தத்தின் அடிப்படையில பிறக்கிறோம் இல்லைங்களா. ஆனா பகவானுக்கு அப்படி கிடையாது அப்படின்னு அந்த தாத்பரியத்தை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஸ்லோகத்துல குந்தி மகாராணி அதை நமக்கு புரிதல் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. அப்புறம் இது பாத்தீங்கன்னா தாமோதர் லீலை, அதோட பாஸ்ட் டைம்ஸ். சரிங்களா. இங்க என்ன சொல்றாங்க, பகவான மை டியர் கிருஷ்ணா, யசோதா அம்மா என்ன பண்ணாங்க, அவங்கள கட்டினாங்க இல்லைங்களா, ரோப்பால கட்டினாங்க இல்லைங்களா. அப்ப பகவான் என்ன பண்ணாங்க, பயந்து ஓடினாங்க இல்லைங்களா. அதாவது பயத்துக்கெல்லாம் பயம் பகவானை பார்த்தா வரும் இல்லைங்களா. பகவானை கண்ட எல்லா அதர்மங்களும் பயப்படும் இல்லைங்களா. அப்படின்ற பட்சத்துல பகவான் என்ன பண்றாங்க, அப்படிப்பட்ட பயத்துக்கே காரணமா இருக்கிற பகவான் என்ன பண்றாங்க, பயந்து போறாங்க. யாரை பார்த்து, யசோதா அம்மாவை பார்த்து பயந்து போறாங்க. அதுவும் கண்ணுல எல்லாம் தண்ணீர்லாம் வச்சுக்கிட்டு கண்ணீர்லாம் வச்சுக்கிட்டு பயந்து போறாங்கன்ற நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்போ இந்த மாதிரி பகவான் பயப்படுற அந்த விஷயம். ஆனா அவங்க என்னது, பயமே அவங்கள பார்த்து பயப்படும் இல்லைங்களா. அந்த ஒரு தாத்பரியம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் திஸ் லைட் இஸ் பிவல்டிங் மீ அப்படின்னு வந்து இங்க வந்து இவங்க குந்தி மகாராணி வந்து குறிப்பிடுறாங்க. இந்த இடத்துல தாமோதர் லீலை பாஸ்ட் டைம்ஸ் இவங்க குறிப்பிடுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் சம் சேஸ் பகவான் வந்து அன்பான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எதற்காக, இப்ப பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் அவதாரம் எடுத்தாங்க இல்லைங்களா. எதற்காக பகவான் அவதாரம் எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு சிலவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த அதர்மங்கள்லாம் இருந்தது இல்லைங்களா. அப்போ நல்ல அரசர்கள் எல்லாம் நல்லபடியா அவங்களுக்கு சிறந்த விஷயங்கள்லாம் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அவங்க அவதாரம் எடுத்தாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா. அது மாதிரி ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா. அதுக்கப்புறம் இன்னும் சிலவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, வசுதேவர் தேவகி அவங்க 2 பேரும் நிறைய ஆசைப்பட்டாங்களாம். பகவான் தான் வந்து எங்களுக்கு மகானா பிறக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து நிறைய தவங்கள் இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்ப அவங்களோட அந்த பிரேயர்ஸ்னால
அவங்க நிறைய பிரேயர்ஸ் பண்ணி பகவானே தனக்கு குழந்தையா பிறக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும் பகவான் வந்து அவதாரம் பண்ணாங்க அப்படின்ற நம்ம இங்க பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்போ அவங்க அந்த பிரேயர்ஸை ஃபுல்ஃபில் பண்றதுக்காக சரிங்களா பகவான் வந்து அவதாரம் பண்றாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் யாரெல்லாம் வந்து பொறாமையோட இருக்காங்களோ அவங்களெல்லாம் அழிக்கிறதுக்காக அப்படின்றது. இன்னொரு விஷயம், இன்னும் சிலவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பிரம்மா வந்து முறையிட்டாங்க, பூமி மாதா வந்து பிரம்மா கிட்ட முறையிட்டாங்க, இந்த மாதிரி உலகம் ஃபுல்லா அசுரர்கள் வந்து ஆதிக்கம் அதிகமா இருக்கு, பாரம் தாங்க முடியல, அப்ப பிரம்மா வந்து முறையிட்டாங்க, வந்து பிரேயர் சொன்னாங்க அப்படின்றது நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்ப காரணமா என்னென்னலாம் பார்க்கிறோம், நிறைய பயஸ் கிங்ஸ்க்கு சிறந்த விஷயங்கள்லாம் கொடுக்கணுன்றதுக்காக, அப்புறம் வசுதேவ தேவிக்கு அவங்க பிரேயர்ஸ் பண்ணிட்டாங்க, பகவானே தனக்கு குழந்தையா பிறக்கணுன்றதுக்காக, அந்த ஒரு காரணத்திற்காக. இன்னும் சிலவங்க பிரம்மா முறையிட்டாங்க அப்படின்றது காரணத்துக்காக பகவான் வந்து அவதாரம் பண்றாங்க, ரீசன்ஸ் பகவான் எதுக்கெல்லாம் அவதாரம் பண்றாங்கன்றத இந்த 3 ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம் சரிங்களா. ஆனா இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, யூ அப்பியர்ட் ஃபார் த சேக் ஆஃப், அதாவது டிவோஷனல் சர்வீஸ கொடுக்கறதுக்காக. இப்ப கிருஷ்ணர் அவதாரம் பண்ணாங்க, ராம அவதாரம் பண்றாங்கன்னும் போது நம்ம என்ன பண்றோம், அதை கேட்கிறோம், நம்ம அதை வந்து நினைச்சு பாக்குறோம், நம்ம அதை சொல்றோம் இல்லைங்களா, பகவான் நாமத்தை வழிபாடு பண்றோம் இல்லைங்களா. அப்ப இருக்கலே உன்னதமான டிவோஷனல் சர்வீஸ்ல எல்லாரும் ஈடுபடணும்ன்றதுக்காக இப்ப நம்ம எல்லாரும் உட்காந்து பகவானோட பாசிட்டிவ்ஸ் கேட்கிறோம் இல்லைங்களா, அதனால நம்மளுக்கு என்ன ஏற்படுது, பக்தி ஏற்படும் இல்லைங்களா. குந்தி மகாராஜோட பிரேயர்ஸ் எல்லாம் கேட்கும்போது ஜட உலகத்துல உள்ளவங்க எப்படி இருக்க, பகவான் எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, நம்ம எப்படி எடுத்துக்கணும், கஷ்டங்கள் வந்து அதை எப்படி நம்ம வாழ்க்கையில நம்ம ஃபேஸ் பண்ணணும், அதற்கான நிலைப்பாடு என்ன, சரணாகதி அடையணும் பகவானே அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்ப இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கேட்கிறோம் இல்லைங்களா. அப்ப இந்த ஒரு விஷயம் அதுதான், அதாவது பகவான் அவதாரம் பண்ணதுக்கு காரணம் இந்த 3 விஷயங்களை தாண்டி இந்த விஷயமும் இருக்கு, பகவானை பத்தி கேட்கிறது, நினைக்கிறது, பகவானுக்கு வழிபாடு பண்றது, இதெல்லாம் என்னது டிவோஷனல் சர்வீஸ் இல்லைங்களா, 9 வகை டிவோஷனல் சர்வீஸ்ல வருது இல்லைங்களா. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சு ஒரு மனிதன், ஒரு லிவிங் என்டிட்டி என்ன பண்ணணும், நல்லபடியா முக்தி அடையிற மார்க்கத்தை அவங்க பக்தி செய்யணும் அப்படின்னு ஒரு தாத்பரியத்தை கொடுக்கறதுக்காக பகவானோட அவதாரம் இருக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. அப்ப இந்த மாதிரி கான்ஸ்டன்டா கண்டினியூஸா பகவானை பத்தி கேட்கறது, நினைக்கிறது, அப்புறம் பகவானை பத்தி சொல்றது, நம்ம கேட்கிறோம், அதை சொல்றோம், ரிப்பீட்டடா பகவானோட ஆக்டிவிட்டிஸ நம்ம நினைச்சு பாக்குறது, இதெல்லாம் என்னன்னா நம்ம செய்யறது ஒரு பக்கம் சரிங்களா. நம்ம நிறைய கேட்கணும், நம்ம நிறைய சொல்லணும், நம்ம நிறைய நினைச்சு பார்க்கணும் பகவானோட டிரான்சென்டென்டல் ஆக்டிவிட்டிஸ். அதே மாதிரி மத்தவங்க செய்யறதே நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியா நம்ம அதை என்ஜாய் பண்ணணும், டேக் ப்ளஷர் இன் அதர்ஸ் டூயிங் சோ. யாரெல்லாம் டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்களோ அதையும் பார்த்து நம்ம அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம சேவைகள் பண்ணணும். அந்த மாதிரி அதாவது தான் செய்யறது, மத்தவங்க செய்யறது, இந்த மாதிரி 2 விஷயமுமே இதுல அடங்கியிருக்கு சரிங்களா. இந்த மாதிரி யார் ஒருத்தவங்க இருக்காங்களோ, பிளஷர் பகவானை பத்தி பக்தி சேவையில யாரு முழுமையா சந்தோஷத்தை அனுபவிக்கிறாங்க, அவங்க திரும்பி இந்த பிறப்பிறப்பு கடல்ல வந்து விழமாட்டாங்க அப்படின்றத குந்தி மகாராணி இந்த ஸ்லோகத்துல சொல்ற சரிங்களா. அதுக்கப்புறம் இந்த ஸ்லோகத்துல 34ல 37ல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இந்த மாதிரி எங்களை விட்டு பிரிஞ்சு போனீங்கன்னா நாங்க வந்து அது வந்து ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா. பாண்டவர்கள் குந்தி எல்லாருமே சிங்கிள் பாயிண்டடா பகவானே பக்தி பண்ணுவாங்க, அவங்க கூடவே இருக்கிற வரைக்கும் என்னென்ன நன்மைகள்லாம் அவங்களுக்கு கிடைச்சதுன்றதுதான் இந்த ஸ்லோகத்துல அவங்க சொல்ல போறாங்க சரிங்களா. we are completely dependent on your mercy, உங்களோட அனுகிரகத்தை மட்டுமே நாங்க டிபெண்ட் பண்ணி இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. வேற யாருக்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க எதிர்பார்த்தது இல்லை, அதுதான் சொல்றாங்க. no one else to protect us. யாராலையாவது இவங்களுக்கு வந்து கஷ்டங்கள் எல்லாம் பாதுகாத்து தர முடியுங்களா, முடியாது இல்லைங்களா. அதாவது பாயசம் வைக்கிறது, வீட்டை எரிக்கிறது, அப்புறம் வந்து பெண்மணியை வந்து கஷ்டப்படுத்துறது, பிரம்மாஸ்திரத்துல இருந்து யாராலையாவது காப்பாற்ற முடியுமா, கிடையாது இல்லைங்களா. அப்ப பகவான் மட்டும்தான் காப்பாற்ற முடியும் இல்லைங்களா. அப்படி இருக்கும்போது எல்லா கஷ்டங்கள்ல இருந்தும் எங்களை வந்து காப்பாத்திருக்கீங்க. இதனால என்னாச்சு, அதுவும் இப்ப 3 அஸ்வமேதையாக வேற பண்ணிருக்காங்க, நிறைய ராஜ்யங்களும் இவங்களுக்கு சொந்தமா இருக்கும். அப்ப நிறைய கிங்ஸ் எல்லாம் இப்ப எப்படி இருப்பாங்க, ரொம்ப விரோதத்துல இருப்பாங்க இல்லைங்களா. ஏன்னா அவங்க ராஜ்யம்ல இப்ப இவங்க பக்கம் வந்துருச்சு இல்லைங்களா. அப்ப கோபத்துல வேற எல்லாரும் இருப்பாங்க. அப்படின்னும் போது இங்க அவங்க சொல்றாங்க, நீங்க இப்ப எங்களை விட்டு போயிட்டீங்கன்னா உங்களையே நாங்க முழுமையா நம்பி இருந்தோம், உங்களால மட்டும்தான் எங்களுக்கு இவ்வளவு தூரம் பாதுகாப்பு எல்லாம் கிடைச்சது. இப்ப நிறைய மன்னர்களும் எப்படி இருக்காங்க, அதாவது அந்த எனிமிட்டி, அந்த விரோதத்தோட இருக்காங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றாங்க, இந்த அதாவது என்ன ஒரு நேம் ஃபேம், நம்மளுக்கு என்ன பேர் புகழ் கிடைச்சாலும் அது இந்த பிறவியோட முடிஞ்சிரும்
இல்லைங்களா? finished within the disappearance of the life spirit. இந்த இறப்புன்னு வந்த உடனே எல்லாமே விட்டுடும் இல்லைங்களா? நம்மளை விட்டு நம்ம கூட வர்றது நம்ம கர்மா, நம்மளோட ஆசை, பக்தி, பகவான், இதான் நம்ம கூட வரப்போறது. மத்த எல்லாமே முடிஞ்சு போயிடும் இல்லைங்களா? அப்படின்னும் போது இங்க என்ன சொல்றாங்க, யூ டு நாட் லுக் அப்பான் as all the fames and activities. எல்லாமே பாண்டவர்களுக்கும் எதுவும் ரெண்டு ஃபேமிலியும், ஏன்னா குந்தி மகாராணி ரெண்டு பக்கமே உறவு. ஒண்ணு வந்து பாண்டவர்கள், அது வந்து இவங்களோட ஹஸ்பண்ட் வழி உறவு இல்லைங்களா? இன்னொன்னு பாத்தீங்கன்னா யதுஸ் டைனட்டி, அதாவது விஷ்ணு குலம், அதுவும் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு உறவு இல்லைங்களா? வசுதேவர் அவங்களோட சைட்லயும் வரும். அப்ப இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் அவங்க வந்து யோசிக்கிறாங்க பகவானோட. ஏன்னா இப்ப இங்க இருந்து போனா பாண்டவர்களுக்கு கஷ்டம். அதே மாதிரி அவங்க என்ன பண்றாங்க, எது டைனஸ்டி பத்தி அவங்க வந்து யோசிக்கிறாங்க, பகவான் அங்கேயும் இருக்கணும் இல்லைங்களா? அவங்களுக்கும் வந்து சிறப்புகள் எல்லாம் வரணும் இல்லைங்களா அப்படின்ற. அப்புறம் இங்கே என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பகவானோட அனுகிரகத்தால என்ன கிடைச்சதுங்களா, கிங்டம் ஃபுல்லா பகவானோட பாதங்கள் பதிஞ்சிருக்கு இல்லைங்களா? அதனாலே ரொம்ப அழகா இருக்கு அப்படின்றத, பகவான் இவ்வளவு நாள் அவங்க கூட இருந்ததோட அந்த மகிமைகள், அதனால அவங்களுக்கு கிடைச்ச அந்த பெருமைகள்லாம் வந்து இந்த ஸ்லோகங்கள்ல அவங்க குறிப்பிடுறாங்க. 39, 40 இந்த ஸ்லோகங்கள்லாம். அதாவது எந்த இடத்துலயும் ஒரு சின்ன ஒரு குறை கூட இல்லாம, ஏன்னா பகவான் இந்த இடத்துல எப்படி குறைகள் இருக்கும் இல்லைங்களா? எல்லாமே செழிப்பா, செழுமையா, சரிங்களா? அத வளங்கள்லாம் நிறைஞ்சி, ஆறுகள்லாம் நல்லா செழிப்பா, எந்த ஒரு தட்டுப்பாடும் இல்லாம, ஓஷன் ஆஃப் வெல்த், அதாவது ஓஷன் ஃபுல் ஆஃப் வெல்த், எல்லாமே மிகைப்பட்டு அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்றத, எல்லாமே எதனால, பகவானோட அனுகிரகத்தால அப்படின்றத இங்க சொல்றாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு திடீர்னு ஒரு எண்ணம் வந்துடுது. மறுபடியும் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி, ஏன்னா ரெண்டு பக்கமும் யோசிக்கிறாங்க இல்லைங்களா? பாண்டவர்கள் பக்கமும் விஷ்ணு குலத்தின் பக்கமும் யோசிக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப எல்லாமே என்ன ஏற்படுது, இந்த ஜட சம்பந்தப்பட்ட உறவுகள் அந்த ஒரு தாத்பரியத்துல அவங்க யோசிக்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க, பகவான்கிட்ட எனக்கு இந்த அஃபெக்ஷன் அதுல இருந்து என்னை வந்து நீங்க என்னைய விடுவிக்கணும். ஏன்னா வந்து அது இருக்கிறதுனால நம்மளுக்கு என்ன ஏற்படும், அவங்க மேல பற்றுதல் ஏற்படும் இல்லைங்களா? அப்ப பகவான் மேல நம்மளுக்கு அந்த பக்தி அவ்வளவு முழுமையா இருக்காது இல்லைங்களா? அதனாலதான் என்ன சொல்றாங்க, இந்த ஜட சம்பந்தப்பட்ட உறவுகள்ல இருந்து, அந்த விஷயத்துல இருந்து என்னை வந்து விடுவிச்சு கொடுங்க அப்படின்றத சொல்றாங்க. அதான் பாண்டவர்கள் சைட்ல இருந்தும் விஷ்ணு. ஏன்னா ஆத்மான்றது சிங்கிள், பகவான் ஆத்மா, சூப்பர் சோல், சோல், அதுதான் இல்லைங்களா? அந்த தாத்பரியத்துல நான் வந்து உங்களை எப்பயுமே வழிபாடு பண்ணணும் அப்படின்றத சொல்றாங்க. அதாவது பகவான் இருந்தனாலே உங்களுக்கு எல்லாம் எவ்வளவு நன்மைகள் நடந்ததுன்னு சொல்லிட்டு, பகவான் இப்படி எல்லாம் பாதுகாத்தாங்கன்றது சொல்லிட்டு, அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, சிங்கிள் போக்கஸ்டா இந்த ஜட சம்பந்தப்பட்ட உறவுகள் அதுல இருந்து என்னை வந்து விடிக்கும். அதுல இன்னொன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, தாத்பரியத்தோட சொல்லுவாங்க, எனக்கு வந்து இந்த உறவுகள்ன்ற அம்மா பிள்ளை, அந்த மாதிரி அண்ணன் தங்கை, அந்த மாதிரி உறவு, அந்த மாதிரி தாத்பரியத்துல இருந்து நீ விடுவிக்கணும். ஆனா என்ன சொல்றாங்க, வைஷ்ணவர்கள் அப்படின்ற உறவுல நான் எப்பயுமே நீடிச்சு அவங்களோட இருக்கணும் அப்படின்றத சொல்றாங்க, சரிங்களா? ஏன்னா பாண்டவர்களும் பகவானை வழிபாடு பண்றவங்க தான், டிவோட்டிஸ். அது மாதிரி வசுதேவர் அவங்கள வந்து பகவானோட தந்தையே இல்லைங்களா? அப்படின்னு ஒரு வைஷ்ணவர்களா நான் என்னைக்கு அவங்களோட இணைஞ்சிருக்கணும். ஆனா வந்து ஜட சம்பந்தப்பட்ட உறவுகள் அந்த ஒரு நிலைப்பாட்டுல இருந்து நான் வந்து என்னை வந்து விடுவிச்சுக்கணும் அப்படின்றதான் இந்த பிரேயர்ல அவங்க வந்து குறிப்பிடுறாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் எப்படி இருக்கணுமா அவங்களோட அந்த பக்தி அப்படின்றத 42வது ஸ்லோகத்துல சொல்றாங்க. கங்கை எப்படி போகுது இல்லைங்களா, கடலை நோக்கி, சமுத்திரத்தை நோக்கி, எந்த ஒரு தடங்களும் இல்லாம கடைசியா போய் அங்கதான் சேருது இல்லைங்களா? அதே மாதிரி என்னோட அட்ராக்ஷன், நம்மளுக்கு நிறைய அட்ராக்ஷன் எதுல வருது, இந்த ஜட உலகத்துல இல்லைங்களா? நிறைய ஆர்வங்கள், இது அது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம ஆசைப்படுறோம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, மை அட்ராக்ஷன், என்னோட ஈர்ப்புகள் எல்லாம் யார் மேலேயே இருக்கணுமா, பகவான் மேல மட்டுமே இருக்கணும். எப்படி கங்கை வந்து கடலையே சரணாகதி கலக்குதோ, அதே மாதிரி என்னோட மனம் முழுக்க எப்படி இருக்கணுமா, பகவானே வந்து தஞ்சமா இருக்கணும் பக்தியில அப்படின்றத இங்க கேக்குறாங்க. லெட் மை அட்ராக்ஷன் பி கான்ஸ்டன்ட்லி drawn unto you without being diverted to anyone else. இந்த ஜட சம்பந்தப்பட்ட உறவுகளாலோ ஆசைகள்னாலோ எதனாலும் டிஸ்ட்ராக்ட் ஆகாம எப்பயும் உங்களையே நினைச்சு பக்தியில ஈடுபடணும். அதுதான், இதுதான் மூட் அண்ட் ரிலேஷன் ஆஃப் குந்தி அப்படின்னு பார்க்கணும். கஷ்டங்களை அவங்க எப்படி எதிர்கொண்டாங்கன்றத பார்த்தோம் இல்லைங்களா? கஷ்டங்கள் வேணும்னு கேட்டாங்க, அப்புறம் பகவான்ட்டு அவங்க சரணாகதி அடைஞ்சு அதை வந்து பக்தியில ஈடுபட்டு நல்லபடியா அதை எதிர்கொண்டாங்கன்னு. அதே மாதிரி அவங்களோட பக்தி எப்படி இருக்குது அப்படின்றதுதான் இந்த ஸ்லோகத்துல 42 நம்ம பாக்குறோம். கங்கை எப்படி கடலை அடையுதோ அதே மாதிரி வேற எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம, ஜட சம்பந்தப்பட்ட டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இல்லாம
சிங்கிள் பாயிண்டடா பகவான் மேலே பக்தி பண்ணணும் அப்படின்றத வந்து அவங்க சொல்றாங்க. லெட் மை அட்ராக்ஷன் பி கான்ஸ்டன்ட்லி drawn unto you without being diverted to anyone else அப்படின்னும் போது என்னது, பாண்டவர்கள் அப்படின்ற உறவு, விஷ்ணு குலத்தவங்களோட உறவு, அந்த மாதிரி உறவுகள்னால டைவர்ட்ல ஆயிடாம முழுக்க முழுக்க பக்தியில ஈடுபடணுன்றத சொல்றாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பகவானோட நாமங்களை சொல்றாங்க. இதுல 43ஆவதுல ஓ கிருஷ்ணா, ஓ ஃப்ரெண்ட் ஆஃப் அர்ஜுனா அப்படின்லாம் சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, பகவானை வந்து அவங்க குளோரிஃபை பண்றாங்க. சரிங்களா? டிரான்சென்டென்டல் அபோர்ட். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றாங்க, எப்பயுமே அவங்க என்ன பண்ணுவாங்க, கஷ்டங்கள், பசுக்களுக்கு, பிராமணர்களுக்கு, டிவோட்டிஸ்க்கு இருக்கிற கஷ்டங்கள்லாம் அவங்க வந்து விலக்கிடுவாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அப்புறம் நிறைய சக்திகள் நிறைஞ்சவங்க அப்படின்றத இங்க குறிப்பிடுறாங்க. அப்புறம் எல்லாத்துக்கும் உரிமையாளர் அப்படின்றத சொல்றாங்க. ஆல்மைட்டி அப்படின்றாங்க, அதாவது சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் என்று சொல்றாங்க. அப்படிப்பட்ட பகவானான உங்களுக்கு நான் என்னோட வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட பிரேயர்ஸை எண்ட் பண்றாங்க. சரிங்களா? அப்ப 18வது ஸ்லோகத்துல இருந்து 43வது ஸ்லோகங்கள் வரைக்கும் குந்தி பிரேயர்ஸ்ன்றதை நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் பகவான் வந்து என்ன பண்றாங்க, ஒரு சின்னதா ஒரு ஸ்மைல் கொடுக்குறாங்க அவங்களோட பிரேயர்ஸ் எல்லாம் கேட்டுட்டு. அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க என்ன பண்றாங்க, துவாரகா நோக்கி அவங்க போறாங்க. அப்ப யுதிஷ்டிர மகாராஜருக்கு விருப்பம் இல்லை, அவங்க வருத்தமா இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்னும் வந்து அந்த ஒரு தான் இப்படி ஒரு உயர்ந்த நிலைக்கு வர்றதுக்காக இவ்வளவு இழப்புகள் இருக்கே, இவ்வளவு இழப்புகள் ஏற்பட்டுருச்சு அப்படின்றதுல அவங்க இன்னமுமே எப்படி இருக்காங்க, ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்படின்னும் போது அவங்க வந்து தடுக்கிறாங்க, துவாரகைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து தடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் யுதிஷ்டிர மகாராஜர் வந்து தன்னோட உணர்வுகளை வந்து பகவானுக்கு வெளிப்படுத்துவாங்க இந்த 50வது ஸ்லோகங்கள் வரைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பயாச்ச பதிதானம் பாவனே விஷ்ணு நமக அனந்த கோடி வைஷ்ணவ திக்ஷே ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் எல்லாரும் ஜாயின் பண்ணதுல, வாசிச்சு கொடுத்ததுலயும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, கண்டென்ட் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, குந்தி பிரேயர்ஸ்ல வரும்போது நம்மளால பகவானை நல்லபடியா அந்த சரணாகதி ரூபத்தில் நம்ம வந்து அணுக முடியும் அப்படின்றது நார்மல் பர்சனால என்ன பண்ண முடியாது, அந்த தைரியத்தை வர வச்சுக்க முடியாது, உடனே உடஞ்சு போயிடுவாங்க இல்லைங்களா? அது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் குந்தி மகாராணியோட அந்த ஒரு பிரேயர்ஸ்ல இருந்து. அதுக்கப்புறம் வந்து எப்படி நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தி அது வந்து எப்படின்னா நம்மளோட சஃபரிங்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணும். இந்த பிறப்பிறப்பு சுழற்சி பகவானோட நம்மள சம்பந்தப்படுத்தும். அப்புறம் பகவானே அடைய வைக்கும். பக்தியை நம்மளுக்கு அன்பை, பகவான் மேல உள்ள அந்த அன்பை வந்து அது நம்மள இன்னும் அது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்ப இந்த மாதிரி குந்திவர பிரேயர்ஸ் எல்லாம் நம்ம நல்லபடியா கேட்டிருக்கோம். பக்தின்றது என்னன்னா நம்மளோட மனம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து கான்ஸ்டன்டா பக்தி அப்படின்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனம் வந்து எப்பவுமே கான்ஸ்டன்டா பகவானை பத்தி கேட்கணும், சொல்லணும், பகவானோட நாமத்தை, பகவானோட லீலைகள், குணங்கள், பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் சொல்லணும். அதுக்கப்புறம் அதை ரிமெம்பர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த நிலைப்பாட்டுல நம்ம நம்மளோட செயல்களை செய்யணும் பகவானோட விருப்பத்துக்கு இணங்க. இப்ப பாத்தீங்கன்னா அர்ஜுனரா இருக்கட்டும், குந்தி மகாராணியா இருக்கட்டும், எல்லாருமே பகவானோட விருப்பத்துக்காக தான் போர் பண்ணாங்க இல்லைங்களா? தனக்குன்னு ஒரு விருப்பத்தை வச்சு அவங்க எதுவுமே பண்ணல இல்லைங்களா? அப்போ பக்தின்றது மனம் முழுக்க பகவான் மேலே நிலைத்திருக்கணும். எப்படி நிலைச்சிருக்கும்? பக்தி சேவையினால ஹியரிங், ரிசைட்டிங், ரிமெம்பரிங், அப்புறம் பகவானுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நடந்துக்கிறது. சரிங்களா? அதுதான் நம்ம வந்து பக்தின்னு பாக்குறோம். நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு சஃபரிங்ஸ் போயிடும், பகவானுக்கு நமக்கும் நல்லபடியான ஒரு பாண்டிங் ஏற்படும். நம்ம பகவான் மேல நமக்கு அன்பு நல்லபடியா வளரும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் இதுல ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் குந்தி மகாதேவ் கூடவே போற மாதிரியே இருந்தது. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். இன்னைக்கு நிறைய பேர் வரலையே, ரொம்ப ஏன்னா எப்படி ஒரு 20 டிவோட்டிஸாவது இருப்பாங்க இன்னைக்கு. அந்த போன வாரம் இல்ல மாதாஜி, அதனால நினைச்சிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. கண்டிப்பா இனிமே வரும் கண்டிப்பா நல்லபடியா நம்ம பிரேயர்ஸ் ஆஃப் பாகவதத்துல பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப முக்கியம் பிரேயர்ஸ் பாக்குறது. இன்னைக்கே பாத்தீங்கன்னா ரொம்ப நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். தேங்க்யூ சோ மச் நல்லபடியா ஜாயின் பண்ணதுல. எதுவும் குறைகள் இருந்ததுன்னா மன்னிக்கணும். ஏதாவது விஷயங்கள் உங்களோட ரிலேஷன் ஷேர் பண்ணா அவசியம் ஷேர் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
ஹரே வாழ்க கிருஷ்ணா. வளமுடன் மாதாஜி. வாழ்க வளமுடன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நல்லா நல்லபடியா பக்தி பண்ணணும். உங்க எல்லாரோட ஹரே வாழ்த்துக்கள். கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நன்றிகள். கிளாஸ் சென்ட் பண்ணிடுறேன். ஓகே. மாதாஜி அபிப்பிராய health மாதாஜி. என்ன சொல்றீங்க மாதாஜி? ஹெல்த் எப்படி இருக்குங்க மாதாஜி? இப்ப நல்லா இருக்கு மாதாஜி. அதனாலதான் போன வாரம் என்னால கொஞ்சம் சரியா ப்ரிப்பேர் பண்ண முடியாம கிளாஸ் இல்ல. உடம்பு சரி. போன வாரம் ஃபுல்லா கொஞ்சம் ஃபீவர் கோல்ட் எல்லாம் இருந்தது. அப்படிங்களா? இப்ப பரவாயில்லைங்களா? இப்ப பரவாயில்லைங்களா? இப்ப பரவாயில்ல பிரபுஜி. ஓகே ஓகே. உடம்பு பாத்துங்க. உடம்பு அவசியம். பாத்துங்க. ஓகே. பார்த்துக்கங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டேக் கேர் மாதாஜி. ஹரே கண்டிப்பா மாதாஜி. நார்மலா இருக்கு பகவானோட அனுகிரகத்துல நல்லபடியா நம்ம பக்தியில ப்ராக்ரஸ் ஆகணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.